Mataji. Hare Krishna Mataji, Namaskaram. Hare Krishna Mataji, Namaskaram Mataji. நேத்து Hare சரஸ்வதி Krishna பூஜைங்கிறதுனால நிறைய பேர் வரல மாதாஜி கிளாஸுக்கு. ஹரே கிருஷ்ணா. முந்தா நாள் வந்தாங்க, நேத்து வரல. வணக்கம் மாதாஜி. Hare Krishna மாதாஜி. வணக்கம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நமஸ்காரம் மாதாஜி. நேத்து சரஸ்வதி பூஜைங்கிறதுனால நிறைய பேர் வரல மாதாஜி கிளாஸுக்கு. முந்தா நாள் வந்தாங்க மாதாஜி, 4 பேரு நேத்து வரல மாதாஜி. அவங்க போன் பண்ணேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு கூட நிறைய பேர் டும் அடிப்பாங்க. இன்னைக்கு வர்றது சந்தேகம் தான் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஒருத்தர் வந்தா கூட நீங்க கிளாஸ் எடுத்துட்டுங்க. எடுத்துட்டு இருக்க மாதாஜி. அவங்க சொல்றாங்க யூடியூப்ல பாக்குறோமாங்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா. That's how the interest. என்ன பண்றது, நம்மளும் ஒண்ணும் பண்ண முடியாது இல்லையா? மனசுல வரணும். சோ இத கேட்கணும் அப்படிங்கிற அந்த உந்துதல் இருந்தா மட்டும்தான். யூடியூப்ல பாக்குறோம். ஆனா அது நம்மளோட வெர்ஷன்ல ஒண்ணுமே சொல்ல முடியறது இல்லல்ல. இங்கனாக்கா சொல்லலாம் அவங்க கிட்ட. சித்ரலேகா மாதாஜியோட ரியலைசேஷன் பாத்தீங்களா? தட்ஸ் ஹவ் ஆக்சுவலி இருக்கணும். நம்ம பேசணும், நம்ம கேட்கணும், டவுட் இருக்குது அப்படிலாம் ஒரு அந்த உந்துதல் இருந்தா மட்டும்தான் கடைசி வரைக்குமே அதை எடுத்துட்டு போகவே முடியும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஐ திங்க் யார் வீட்லயே யூடியூப் போயிட்டு இருக்கு. ஹரே கிருஷ்ணா. மியூட் பண்ணிக்கோங்க. நான் மியூட் பண்ணிட்டேன். யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கவங்க அன்மியூட் பண்ண வேண்டாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜாயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு வதரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர் பவதி நைஸ்திகி. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं तदा स्वपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. सप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारूभ्यश्च कृपा सिन्धुभ्यैव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय नमो ओम विष्णु पादाय कृष्ण प्रेषाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामी निधि नामिने नामस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद अद्वैत गदाधार श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. ஸோ நாம் இன்னைக்கு 9வது சாப்டர் இல்லையா? புது சாப்டர் மாதாஜி. குரு மகாராஜா இல்லம் திரும்புதல். இப்ப குரு அதாவது பகவானுடைய அருளை பெறுவார். ஸோ இப்ப பகவான் தோன்றுவார் அவருக்கு இல்லையா? ஸோ அந்த இது நடக்கும். ஸோ இன்னைக்கு வெரி நைஸ் டே, ஆல்சோ ஆஸ்பீஷியஸ் டே. ஸோ பகவானுடைய அருள் குரு மகாராஜுக்கு மாத்திரம் கிடையாது, நமக்கும் சேர்த்துதான் எல்லாருக்கும் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரே ஒரு குறிக்கோளோட நாம இன்னைக்கு வாசிப்போம். நிச்சயமா கிடைக்குது மாதாஜி. அதான் 6:30 மணிக்கே கிளம்ப வேண்டியவங்களுக்கு உள்ள லேட் ஆயிடுச்சு, டிரைவர் வேற. ஓகே ஓகே ஃபைன். தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ. ஸோ இப்போ நாம 9வது அத்தியாயத்தினுடைய ஒரு சம்மரி மட்டும் பார்த்துட்டு நம்ம we will go into the ஸ்லோகாக்குள்ள போகலாம். ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஒரு ரிக்வெஸ்ட் மாதாஜி. இன்னைக்கு விஜயதசமி, நீங்க மைத்ரேய படிச்சீங்கன்னா நாங்க எல்லாரும் சேர்ந்து அன்மியூட்ல படிக்கிறோம் மாதாஜி. அந்த 4 வரி மாத்திரம் கண்டிப்பா படிங்க. நீங்க எப்பவுமே நீங்க எல்லாம் யாரோ ஒருத்தர் வாசிக்கிறாங்க இல்லையா, அந்த சமயத்துல நீங்க மியூட்ல இருந்து வாசிக்கலாம். நீங்க நிறுத்தவே போறது கிடையாது. அவங்க வாசிக்கும் போது நீங்களும் சேர்ந்து அப்படியே வாசிங்கோ. அப்போ உங்களுக்கு தட்ஸ் ஆல்வேஸ் குட் ஆக்சுவலி. அதுதான் அந்த பிராக்டிஸ் தான் நீங்க எல்லாருமே வச்சுக்கணும்.
யாரோ ஒருத்தவங்க படிக்கிறாங்கன்றதுக்காக நாம வந்து படிக்காம இருக்க கூடாது. யூ ஹாவ் டு மியூட். நம்மளது ப்ராப்ளம் என்னன்னா, நீங்க அன்மியூட் பண்ணிட்டு நீங்க ஒரு பக்கம் வாசிப்பீங்க இல்லையா, அதுதான் தப்பு. சோ அப்போ 2 பேருக்கு எக்கோ ஆயிடும், நல்லா இருக்காது. ஓகே, தேங்க்யூ மாதாஜி. யூ ஆல்வேஸ் ரிசைட். எல்லாருக்குமே தான் இது சொல்றது. இப்ப நிறைய பேருக்கு புக்ஸ் எல்லாம் வந்திருக்கும். சோ அதனால புக்ஸ் வச்சுக்கிட்டு நீங்களும் வந்து கிளாஸ் எடுக்கும்போது அந்த புக்கையும் ஓபன் பண்ணி வச்சுக்கணும். அவங்க வாசிக்கும் பொழுது நீங்க மியூட்ல இருந்துக்கிட்டு நீங்களும் வாசிங்க. அப்ப டெய்லி நீங்க அந்த ஸ்லோகத்தை வாசிக்கிறீங்க, அந்த பத உரையை வாசிக்கிறீங்க. அப்ப நம்ம இங்க இந்த இடத்துல வாசிக்கணும்ன்ற அந்த இட்ஸ் ஃபைன், கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சா வாசிக்கலாம், இல்லைன்னா பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவம் வந்துடும். ஓகே, ஸோ இது வந்து நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே, டோட்டலா இந்த இந்த அத்தியாயத்துல வந்து 67 ஸ்லோகங்கள் இருக்கு. ஓகே, இத வந்து 1 2 3 4 5 6 7 பிரிவுகளா பிரிச்சிருக்காங்க, இந்த பாகங்களாக வருது ஆக்சுவலி. ஓகே, முதல் 5 ஸ்லோகங்கள் வந்து பகவான் வந்து அவதரிக்கிறார், அந்த இடத்துல அப்பியர்ஸ். அண்ட் தென் பகவான் தோன்றுகிறார், அவதரிக்கிறது கிடையாது, தோன்றுகிறார். அண்ட் தென் துருவரை வந்து பாத்தீங்கன்னாக்கா அவரை வந்து ஊக்குவிக்கிறது இல்லையா, ஊக்குவிக்கிறார், பேச வைக்கணும்ன்றதுக்காக ஒரு ஊக்கத்தை வந்து கொடுக்கிறார் அந்த இடத்துல. சோ துருவா சீஸ் த லார்ட் அண்ட் ஃபீல்ஸ் எக்கஸ்டிக். சோ நம்ம கூட பகவானை பார்த்தா எப்படி இருக்கும் இந்த சமயத்துல? சோ நம்ம இந்த சிறிய லெவல்ல நமக்கு அவ்வளவு ஆனந்தம் இருக்கும். அவர் ஹையஸ்ட் லெவல்ல வந்து இருக்காரு அவர் இல்லையா. சோ அப்படி இருக்கும்போது அவருக்கு நிறையவே ஆனந்தம். இந்த ஒரு நிமிஷம் இருங்க மாதாஜி, உங்களை நான் மல்லிகை மாதாஜி போஸ்ட் பண்ணியிருக்கேன், கொஞ்சம் மியூட் பண்ணிடுங்க மாதாஜி. பேக்ரவுண்ட் நாய்ஸ் மட்டும் எப்பவுமே இல்லைங்க, இனிமேல மாதாஜி பண்ணியிருக்கேன், நீங்க மியூட் ஆயிடுங்க. ஓகே, நெக்ஸ்ட் அதாவது முதல் 3 ஸ்லோகங்கள் பகவான் வந்து தோன்றுதல் மற்றும் துருவருடைய அந்த பேரானந்த நிலையை பற்றி படிக்கிறது. சோ இன்னைக்கு அட்லீஸ்ட் மினிமம் 3 ஸ்லோகங்களை நாம கண்டிப்பா வாசிக்கணும். 4ல 5 துருவரை வந்து அதாவது டச், அவர் தலைமையில அந்த பாஞ்சஜன்யம் வச்சு இது பண்ணுவார் இல்லையா. சோ வித் இஸ் கான்ஷ் the Lord touches துருவா with his conch. அவருடைய தலைமையில வந்து அந்த சங்க வச்சு அவர் வந்து இது பண்றது, அவருக்கு டச் பண்றது. அடுத்து 6ல இருந்து 17வது ஸ்லோகம் வந்து குரு மகாராஜாவுடைய பிரார்த்தனைகள். ரொம்ப அற்புதமா இருக்கும். அதுல 6ல இருந்து 17 வந்து ஒன்லி பிரார்த்தனைகள் தான். அடுத்து 18ல இருந்து 26 சோ வரங்களை கொடுக்கிறார். யாருக்கு? துருவ மகாராஜாக்கு வந்து வரங்களை கொடுத்து பகவான் வந்து விடை பெறுகிறார். டிபார்ட்ஸ். சோ அந்த 18ல இருந்து 19 ஐ வில் அவார்ட் யூ மெட்டீரியல் டிசைர்ஸ் அலாங் வித் பிரேமா. அதாவது உனக்கு என்னுடைய பிரேமையும் அதோட கலந்து இந்த பௌதீகத்துல உனக்கு என்ன வேணுமோ வைபவங்கள் எல்லாமே நான் உனக்கு வழங்குறேன் அப்படின்ட்டு வந்து பகவான் சொல்றது. அது 18ல இருந்து 19வது ஸ்லோகம். அடுத்து 20ல இருந்து 22 துருவ மகாராஜா வந்து ரூலிங் ஃபார் 36,000 இயர்ஸ் வித்தவுட் ஓல்ட் ஏஜ். வயதே ஆகாம வந்து 36,000 ஆண்டுகள் வந்து துருவ மகாராஜா வந்து ஆள்றது. ஓகே, 23 உத்தமா அண்ட் சுருச்சி வில் டை இன் ஃபியூச்சர். உத்தமரும் அடுத்து வந்து சுருச்சியும் மரணிக்கிறது. அடுத்து அதுக்குதான் வந்து யக்ஷர்களை போய் இது பண்ணுவார் இவரு. 24 சாக்ரிஃபைஸ் அண்ட் என்ஜாய்மெண்ட் ரிமெம்பரன்ஸ் அட் த எண்ட். அதாவது யக்னங்களை ஏதாவது சாக்ரிஃபைஸ் தியாகம் செய்யறது. இங்க என்ன விதமான தியாகம் செய்யறாருன்றத நம்ம ஸ்லோகம் வாசிக்கும் பொழுது பார்க்கலாம். அதோடு பேர் ஆனந்தத்தை அனுபவிக்கிறது, இறைவனை எப்பொழுதுமே எண்ணுறது கடைசியில. அடுத்து 25 ஹேவிங் கான் டு துருவலோகா யூ வில் நாட் ரிட்டர்ன். அதாவது நீ துருவலோகத்திற்கு சென்ற பிறகு நீ மீண்டும் திரும்பி வரமாட்ட அப்படிங்கிற ஒரு இதை வந்து கொடுத்திருக்காரு, வரம் கொடுத்திருக்காரு. சோ நெக்ஸ்ட் 26 வந்து பகவான் வந்து அந்த வரத்தை கொடுத்துட்டு அந்த இடத்தை விட்டு அவரும் மறைகிறார். சோ அது வந்து டிபார்ட்ஸ். 27ல இருந்து 36 துருவாஸ் ரிக்ரெட். அதாவது துருவா வந்து ரிக்ரெட்னா எதையோ அவர் ஃபீல் பண்றாரு. ஏதோ அவரு தேடி வந்தாரு, சோ வேற ஒன்றுதான் அவர் அடைஞ்சார் இல்லையா. அவ்வாறு கேட்டது தவறு என்று உணர்ந்தாரோ எனக்கு தெரியல, அதை நம்ம பார்க்கலாம். துருவா டிஸ்பிளஷர் அண்ட் விதுராஸ் என்கொயரி அபவுட் இட். துருவா எதுக்கு வந்து நம்ம போய் இந்த பௌதிக அதுதான் வரும். நம்ம பௌதிகத்தினுடைய இதுக்காக தான் நம்ம இங்க தவம் பண்றதுக்கே வந்தோம், என்ன பொசிஷன் இல்லையா, அதுக்காக தான் வந்தோம். ஆனா கடைசியில அவருக்கு கிடைச்சது வந்து பகவானுடைய பிரேமை கிடைச்சது. சோ அந்த இத பத்தி விதுரர் வந்து யார்கிட்ட வந்து கேட்கிறார்? மைத்ரேய ரிஷி கிட்ட கேட்கிறார்.
அடுத்து 29ல இருந்து 31 துருவா தாட் ஐ ஹாவ் அட்டைன்ட் த ரேரஸ்ட் பட் ஃபெல். நான் பெரிய இதுதான் அடைஞ்சேன், ஆனா அதாவது அவர் இந்த உலகத்துலதான் துருவலோகத்துலதான் நம்ம ஒவ்வொரு கிரகத்திலயுமே அந்த இது இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, துருவ நட்சத்திரம். சோ அந்த இதுல இருக்கார் அப்படின்றது வந்து சொல்லப்படுகிறது. சோ துருவ நட்சத்திரம் இஸ் தேர், பட் அவருடைய இது வந்து நம்ம இதுலதான் வந்து அந்த துருவலோகமே இருக்கிறது. சோ 27ல இருந்து 36ல மேலும் 32வது ஸ்லோகம் வந்து தேவர்கள் வந்து துருவ மகாராஜாவுடைய அந்த இன்டெலிஜென்ஸ் இல்லையா, அதாவது புத்தியை கொண்டு அவருக்கு அடைந்த அந்த அந்த ஸ்தானத்தை வந்து அவர்களுக்கு வந்து பயம் கொள்ள வைக்கிறது. 33ல இருந்து 35. ஸோ அண்டர் த இன்ஃப்ளூயன்ஸ் ஆஃப் மாயா ஐ பிரேட் ஃபார் யூஸ்லெஸ் திங்ஸ். ஸோ அதுதான் ரியலைசேஷன் இல்லையா. அவர் வந்து தந்தையினுடைய மடி மீது உட்கார்றதை விட, அதாவது அதை விட ஹையஸ்ட் பொசிஷன் எது அப்படிங்கிறது, அதாவது பௌதீக சம்பந்தப்பட்ட ஒரு பிரார்த்தனைகளை தானே நான் வச்சேன், அது எவ்வளவு அதாவது வேஸ்டான ஒரு இது அப்படிங்கறத வந்து நினைக்க வைக்கிறது. அடுத்து 36வது ஸ்லோகம், people who taste the Lord's lotus feet does not ask for material things. இதுதான் உண்மை. இந்த உண்மையை வந்து நாம உணரணும். எது வரைக்குமே ஒரு உயிர் வாழி இதை உணரவில்லையோ அது வரைக்கும் இன்னும் பௌதிகத்துலதான் இருக்கும்ன்ற அர்த்தம் இல்லையா. ஸோ whenever we are feeling, ஸோ நம்ம எல்லாம் பக்தி பண்றோம், பகவானுடைய ஸ்தானம் பத்தி நமக்கு நல்லா தெரியும், ஆனா அந்த ஸ்தானத்திற்கே உரித்தான அந்த வேல்யூ வந்து நாம அவருக்கு வந்து கொடுக்கணும்னா அவருடைய உயர்வான ஸ்தானத்தை வந்து நாம எப்பவுமே வந்து புடிச்சு வச்சுக்கணும். தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் இல்லையா. அலைப்பாய்கின்ற மனசு, ஸோ நம்ம சிறிய வேண்டுதல், அதனால போய் நம்ம இந்த தேவதையை கேட்கலாமே அப்படிங்கிற அந்த இதுவே வரக்கூடாது. தேவதா வர்ஷிப் இஸ் ஒன்லி டு ரெஸ்பெக்ட் தேர் ஓன். அவங்க எதற்காக பகவான் படைச்சாரோ அதை அருள் பாலிக்கிறதுக்கு அவர்களுக்கு நாம செய்யக்கூடிய நன்றி. ஓகே, அந்த நன்றி மட்டும்தான் நம்ம அவங்களுக்கு செலுத்தணும். தே ஆர் பிளெஸிங் அஸ். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே. சரியா. சோ அந்த பிளெஸிங்ஸ் மட்டும்தான் வந்து நம்ம பகவானிடத்தில் மட்டும்தான் நம்முடைய அதாவது முழுமையான சமர்ப்பணத்தை கொடுக்கணும். தேவதாஸ்க்கு நாம் என்ன ரெஸ்பெக்ட் கொடுக்கணுமோ அதை நாம கொடுக்கணும். மேலும் அவர்களிடத்துல வியாபாரம் செய்யக்கூடாது. இப்ப நமக்கு இந்த இது வரும் உந்துதல்கள், யாராவது ஏதாவது சொல்லிட்டு அதை போய் பண்ணிடலாமே, நமக்கு இப்ப நிறைய சங்கடங்கள் போயிட்டு இருக்கும். ஆனாலும் நம்முடைய உறுதி கொண்ட மனசை வந்து பகவான் பரீட்சிச்சுட்டே இருப்பார். சோ இந்த பரீட்சித்துக்கிறது வந்து எனக்கு கூட என்னுடைய மகளுக்கு வந்து இந்த இடத்துக்கு போயிட்டு அந்த பூஜை பண்ணுங்கோ அப்படின்னு அட்வைஸ் பண்ணக்கூடிய 2-3 நபர்கள் எல்லாம் சொன்னாங்க. ஆனா நான் போகவே இல்லை. ஏன்னா இறைவனை நாம நம்பி இருக்கோம் இல்லையா. சோ அது போகாததுக்கு காரணம் இது அகங்காரம் கிடையாது, அந்த தேவதைகளை வந்து நம்ம நிராகரிக்கிறது கிடையாது. அது எல்லாமே தற்காலிகமான ஒரு சொல்யூஷன் மட்டும்தான் நமக்கு கொடுப்போம். அதை போய் நாம வேண்டும் பொழுது நம்முடைய சுயநலத்திற்காக அந்த தேவர்களை போய் நாம தொந்தரவு பண்றோம் அப்படிங்கிற ஒரு உணர்வு தான் வருது. சோ இறைவனை நம்பி இருக்கோம், இறைவன் கண்டிப்பா மார்க்கத்தை காட்டுவார். சோ அப்ப வந்து நாம அதை பண்ணிக்கலாம். நம்முடைய முயற்சி மட்டும் வந்து நம்ம செய்யணும். சோ இப்ப ஜானகிராமன் பிரபுஜி வந்து பாத்தீங்கன்னா எங்களுடைய இதுலதான், அவர் என்னுடைய ரிலேட்டிவ். சோ அவர் என்னுடைய மகளுக்காக பாத்தீங்கன்னாக்கா இந்த வரன்கள் ரிலேட்டட் லிங்க்ஸ் இதெல்லாம் வந்து எனக்கு ஷேர் பண்ணுவார். சோ இறைவன் யார் மூலியமாவது ஏதோ ஒரு ஸ்தானத்தை கண்டிப்பாக அனுகிரகித்து கொண்டுதான் இருக்கிறார். இப்ப நம்ம சீரியஸா வந்து எல்லாத்தையுமே வந்து பார்த்து செய்யணும் அப்படிங்கிற ஒரு உந்துதல் வந்திருக்கு. சோ பகவான் பார்த்துப்பார், பகவான் நமக்கு நல் மார்க்கம் கொடுப்பார். சோ நாம இந்த முயற்சி மட்டும் எடுப்போமே. சோ தற்காலிகமாக கிடைக்கக்கூடிய சொல்யூஷன்ஸ்க்கு எல்லாமே நாம போக வேண்டாமே அப்படிங்கிற ஒரு உணர்வு மட்டும் வருது. சோ நாம கிரேட்டா அச்சீவ் பண்ண முடியாது, ஆனா ஒரு சிறிய முயற்சி மட்டும் நாம ஸ்ட்ராங்கா வந்து பண்ணணும் அப்படிங்கிறது வந்து வருது. தேவதாஸ்க்கு நம்ம என்ன ரெஸ்பெக்ட் கொடுக்கணுமோ அது கண்டிப்பா கொடுக்கணும். அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய அவிர்வாகம் வந்து நாம என்ன வாழையடி வாழையா நாம செஞ்சுட்டு இருந்தோமோ அதை நாம கண்டிப்பா செய்யணும். அதை விடுத்துட்டு நாம அவங்க கிட்ட இந்த ஒரு ரிலேஷன்ஸ்க்காக, அதாவது நம்முடைய சுயலாபத்திற்காக அவர்களுக்கு நான் இதை செய்யறேன்னு சொல்லிட்டு போகவே கூடாது. மேலும் அத்தகைய செயல்கள் அனைத்துமே வந்து தற்காலிகமானது. அதை நாம நன்னா புரிஞ்சுக்கணும். ஓகே, சோ பீப்புள் ஹூ டேஸ்ட் த லார்ட்ஸ் லோட்டஸ் ஃபீட், நாம இவ்வளவு 4 வருஷமா வந்து பகவானுடைய திருவடிகளை பற்றி கேட்டுண்டே வரும், வாசிச்சுட்டே வரும். எவ்வளவு ஒரு ரியலைசேஷன் நமக்கு ஸ்ரீல பிரபுபாதருடைய எழுத்துக்கள் மூலியமா நடந்துட்டுதான் இருக்கு. சோ அவ்வளவு ரியலைசேஷன்ஸுமே நாம எடுத்துக்கும் பொழுது அதையே நாம வந்து பின்பற்றுவதற்கு நாம கண்டிப்பா முயற்சி செய்யணும்.
முயற்சி என்பது திருவினையாக்கும். சோ நம்ம முயற்சியே செய்யலைன்னா கண்டிப்பா நம்ம இன்னும் அந்த கன்ஃபியூஷன் ஸ்டேட்ல தான் உட்கார்ந்துருக்கோம் அப்படிங்கிறது அர்த்தம். தெளிவு அடையணும் நம்ம. ஓகே, நெக்ஸ்ட் 37ல இருந்து 53 துருவ மகாராஜா வந்து அரண்மனையில வரவேற்கிறது அந்த ஒரு படலம் இது. சோ 37ல இருந்து 45 உத்தான பாதா தான் துருவ மகாராஜாவை வந்து வரவேற்கிறார். அடுத்து 46 47 ஈவன் சுருச்சி பிளெஸஸ் துருவா, எவ்ரிவன் ரெஸ்பெக்ட்ஸ் ஆஸ் டிவோட்டி. பக்தனானால் கண்டிப்பா அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை அப்படின்னா நம்ம பக்தன் ஆயிட்டோம்னு வெளியில காட்டிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நம்முடைய செயல்கள், நம்முடைய பாவம், இது எல்லாமே வந்து அடுத்தவர்களுக்கு கண்டிப்பா புரிய வைக்கும். இஃப் வி ஆர் நாம எந்த பொசிஷன்ல இருக்கோம் ஒரு பக்தனா அப்படிங்கறது வந்து கண்டிப்பா தெரிய வரும். நாம ஆரம்ப கட்டத்துல இருக்கோமா, இல்ல மத்தியம்ல இருக்குமா, இல்ல தூய பக்தி நிலையில இருக்கிறோமா அப்படிங்கறது அடுத்தவங்களால கண்டிப்பாவே புரிஞ்சுக்க முடியும். சோ அஜ்ஞானத்துல இருக்கிறவங்களால புரிஞ்சுக்க முடியாது. ஓரளவுக்கு ஞானத்துல இருக்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பா தெரிய வரும். அதற்கேற்றவாறு அவர்களும் நமக்கு அந்த நம்மள ரெஸ்பெக்ட் பண்ணணும்ன்ற அந்த இது அவங்களுக்கு இருந்தா கண்டிப்பா பண்ணுவாங்க. அவங்க பண்ணலைன்னாலும் நாம அதை தவற எடுத்துக்க கூடாது. ஓகே, சோ இந்த மாதிரியான ஒரு பாவத்தை வந்து நாம கண்டிப்பா வளர்த்துக்கணும். சோ இங்க துருவ மகாராஜ் பகவானையே தரிசனம் பெற்று பகவானிடத்தில் வரத்தை பெற்றவர். சோ துருவ லோகமே வந்து பகவான் அவருக்கு படைச்சு கொடுத்திருக்காரு இல்லையா? சோ அது எங்க வரும்னா இங்க ஒவ்வொரு, அதாவது அண்டத்துக்குள்ளே ஒரு ஸ்வேத தீபம் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி அந்த ஸ்வேத தீபத்துக்கு பக்கத்திலேயே தான் துருவலோகம் இருக்கிறது. சோ இஸ் டியர் ரெஸ்டிங் தேர். இந்த மகா பிரளயம் முடிஞ்ச பிறகுதான் அவர் வந்து வைகுண்டத்திற்கு போவார். அது வரைக்கும் அந்த துருவலோகத்துல தான் இருப்பார். சோ அடுத்து 48 உத்தமா அண்ட் துருவா எம்ப்ரேஸ் ஈச் அதர் இல்லையா? உத்தமா அண்ட் அதாவது தம்பி இல்லையா, ரெண்டு பேருமே வந்து ஆலிங்கனம் பண்ணிக்கிறது. அடுத்து 54ல இருந்து 56 ஸோ டிஸ்கிரிப்ஷன் ஆஃப் த சிட்டி அண்ட் த பேலஸ், அதாவது டெக்கரேஷன்ஸ் இன் த சிட்டி அண்ட் பிளெஸிங்ஸ் ஆன் துருவா. அதாவது எப்படி பகவான் வந்தாக்கா அதாவது துவாரகையெல்லாம் தயாரா இருந்தது, அது போல உத்தானபாதர் உடைய அரண்மனை மற்றும் அவருடைய நகரம் எல்லாமே துருவ மகாராஜா வந்ததுனால அலங்கரிக்கப்பட்டதை பற்றி எடுத்துரைக்கக்கூடிய ஸ்லோகங்கள். அடுத்து 60ல இருந்து 64 அரண்மனையை பற்றி எடுத்துரைக்கிறது. 65ல இருந்து 67 உத்தான பாதா என்த்ரோன்ஸ் துருவா அண்ட் ரிட்டையர்ஸ். அதுக்கப்புறம் உத்தான பாதர் என்ன பண்ற, துருவ மகாராஜாவுக்கு வந்து மகுடம் சூட்டி விட்டு அவர் வந்து வனப்பிரஸ்தாவுக்கு சென்று விடுகிறார். Seeing Dhruva's qualities, Uttanapada enthrones him as the emperor and retires. அவருடைய குவாலிட்டிஸ பார்த்து, எஸ் we should always demonstrate our qualities இல்லையா? நாம வந்து துருவ மகாராஜாவை பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டியது சிலது எல்லாமே உண்டு. நம்ம வாசிச்சுட்டு வரும்பொழுது அந்த உறுதி கொண்ட நெஞ்சு இல்லையா, பகவானிடத்தில் பக்தி, எப்படி எந்த ஒரு சூழ்நிலையுமே அதுல இருந்து நழுவாத ஒரு தன்மை இல்லையா, பர்மனன்ட் சொல்யூஷன் எது அப்படிங்கறதெல்லாம் புரிஞ்சுண்டு அதற்கேற்றவாறு நம்முடைய செயல்களை எல்லாம் நாம செயல்படுத்திக்கணும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஜானகிராமன் பிரபுஜி வாசிங்கோ. மாதாஜி இன்னைக்கு நான் படிக்கணும் மாதாஜி. வரிசையா ஒருத்தரா படிக்கும். சரிங்க மாதாஜி. இன்னைக்கு கொஞ்சம் நிறைய நேரம் கூட நம்ம உங்களுக்கு வெயிட் பண்ணுங்க. I'll give please wait. ஓகேங்களா, வெயிட் பண்ணுங்க எல்லாரும். மைத்ரேய உவாச் எல்லாருமே மியூட்ல இருந்து வாசிங்கோ. யாருமே இங்க வந்து நிறுத்த போறதே கிடையாது. எவ்ரிவன் ப்ளீஸ் ரிசைட். ஓகே. மைத்ரேய உவாச்ச தாயேவம் உத்சன்னபயா உருக்ரமே கிருடுத்வா நாமா பிரயுங்தரி விருடபம் சஹஸ்ராணி ஷாபி ததோ கர்துமதா மதோர்வனம் தேய விப்தேய தின்சூயாகதஹ. எஸ், ஜானகிராமன் பிரபுஜி வாசி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அத்தியாயம் 9 துருவ மகாராஜா இல்லம் திரும்புதல். மைத்ரேய வாசா தாயேவம் உச்சன்ன பயா உருக்ரமே கிடுதாவனாம பிரயுந்திரி விற்படம் வித்தபம் சகஸ்ராணீர்ஷாபி ததோ கர்த்துமதா மதோர்வனம் தித்குயாகதஹ. மைத்ரேய வாசா மாமுனிவர் மைத்ரேயர் தொடர்ந்து கூறினார். தேவர்கள் ஏவம் இவ்வாறு உச்சன்ன பயா
உச்சன பயா தமது அனைத்து அச்சங்களிலிருந்து விடுபட்டு உருக்கிறமே முழுமுதற் கடவுளுக்கு அவரது செயல்கள் சிறுபான்மையாகவும் கிருத அவமானமா கிருத அவனாமா அவர்கள் அவரை தொழுது பிரயு திரும்பச் சென்றனர். திரி இஷ்டவம் அவர்களுக்குரிய தேவலோகங்களுக்கு சகஸ்ர சீர்ஷா அபி சவகஸ்திரேஷா என்று அறியப்படுவரான முழு முதற் கடவுள். ததா அங்கிருந்து கர்த்மதா கார்டனின் மீது அமர்ந்து கொண்டு மதுவனம் எனப்படும் வனம் பிரத்ய தொண்டன் திக்கேஷா அவரை காண விரும்பி கத சென்றார். மொழிபெயர்ப்பு. மாமுனிவர் மைத்ரேயர் விதுரரிடம் கூறினார், முழுமுதற் கடவுளின் உறுதிமொழியினை கேட்டு தேவர்கள் அனைவரும் தங்கள் அச்சம் நீங்கி அவரை தொழுது தங்களுக்குரிய தேவலோகங்களுக்கு திரும்பி சென்றனர். சகஸ்ர சீர்ஷா அவதாரத்திற்கும் தனக்கும் வேறுபாடு இல்லாத பகவான் தனது கருட வாகனத்தின் மீது அமர்ந்து தனது தொண்டான துருவனை காண்பதற்கு மதுவனம் காட்டிற்கு சென்றார். பொருளுரை. கர்ப்போதாய கசாயி என்று அறியப்படும் முழுமுதற் கடவுளையே சகஸ்ர சீர்ஷா என்னும் வார்த்தை குறிப்பிடுகிறது. சீரோதயா விஷ்ணுவாக பகவான் தோன்றிருந்தாலும் கூட இங்கே அவர் சகஸ்ர சீர்ஷா விஷ்ணு என்று அழைக்கப்படுகிறார். ஏனென்றால் கர்ப்போதய சாசி விஷ்ணுவிற்கும் அவருக்கும் வேறுபாடு கிடையாது. ஸ்ரீல சனாதன கோஸ்வாமி தனது பாவதாமிரதத்தில் அச்சமயத்தில் தோன்றிய சகஸ்ர சீர்ஷா முழுமுதற் கடவுள் கிருஷ்ணிகர் என்று அறியப்படும் அவதாரமாவார் என்று குறிப்பிடுகிறார். அவர் துருவ மகாராஜா வசிப்பதற்காக துருவலோகம் என்னும் உலகினை படைத்தார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாழ்வோம். ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. எஸ். சவை தியாக யோக விபாக தீவ்ரயா பத்ம கோசே ஸ்புரிதம் தடி பிரபம் விரோஹிதம் சஹசைவோலக்ஷை பஹி ஸ்திதம் தத் அவஸ்தம் தகரச. எஸ். மல்லிகா மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சர்வைத்யா யோக விபாக தீவ்ரயா பத்மஹோசே ஸ்புரிதம் தடித் பிரபம் திரோஹிதம் சகசைவோ லக்ஷை பஹிஸ்திதம் தத் அவஸ்தம் ச துருவ மகாராஜா வை கூட தியாகத்தினால் யோக விபவ் திவ்ரயா யோக முறையின் முதிர்ந்த உணர்வு நிலை கிருத் இதயம் பத்மகோசே தாமரை மலரின் ஸ்புரிதம் வெளிப்படுத்தப்பட்டு தடித் பிரபம் மின்னலை போன்ற புத்தி கூர்மை திரோஹிதம் மறைந்தது சகசா கண்ணிமைக்கும் நேரத்தில் ஏவ கூட உபல்ய நினைந்து பகிஸ்திதம் புறம்பாக இருந்தது தத் அவஸ்தம் அதே தோற்றத்தில் ததர்ஷ காண முடிந்தது. மொழிபெயர்ப்பு. ஆல் க்ளோரிஸ் டு ஸ்ரீல பிரபுபாதா கி ஜெய். துருவ மகாராஜா தனது மனதில் ஆழ்ந்து தியானித்த பகவானின் உருவமானது மின்னலை போன்று ஒளிமயமானது. கன நேரத்தில் அவர் மனதினின்று அது மறைந்தது. அதனால் அவர் தியானம் தடைப்பட்டது. துருவன் குழப்பமடைந்தார். ஆனால் அவர் விழி திறந்து பார்த்த பொழுது அவர் மனதில் இருந்த அதே முழுமுதற் கடவுள் அவர் கண்ணெதிரே நின்று கொண்டிருந்தார். பொருளுரை. யோக பயிற்சியினால் விளைந்த முதிர்ச்சியினால் துருவ மகாராஜா தொடர்ந்து முழுமுதற் கடவுளின் உருவத்தை தன் மனதில் சிந்தித்து கொண்டிருந்தார். திடீரென்று அவ்வுருவம் மறைந்தவுடன் அவரை தாம் இழந்து விட்டோமோ என்று நினைத்தார். குழப்பமுற்ற துருவ மகாராஜா தன் விழிகளை திறந்து பார்த்த பொழுது அவர் உள்ளத்தில் எண்ணிய பகவானின் உருவம் அவர் கண்ணெதிரே நின்று கொண்டிருந்தது. பிரம்ம சம்ஹிதை 5.38 கூறுகிறது, பிரேமாஞ்சன சுரிதா பக்தி விலோச்சனேன என்ற பக்தி தொண்டினால் முழுமுதற் கடவுளின் மீது கொண்ட அன்பினில் வளர்ச்சியடைந்த மகான் பகவானின் உன்னதமான அழகிய வடிவத்தினை எப்பொழுதும் தரிசித்துக் கொண்டிருப்பார்.
பக்தனது உள்ளத்தில் வீற்றிருக்கும் பகவானது அழகிய வடிவமானது கற்பனையானதென்று. தனது பக்தி தொண்டில் முதிர்ச்சி அடைந்த ஒரு பக்தன் தன் பக்தி தொண்டு முழுவதும் பகவானின் அழகிய வடிவத்தினை நேருக்கு நேர் காண்கிறான். எங்கும் நிறைந்துள்ள இறைவன் நிறைவானவர். ஆனால் பக்தனது உள்ளத்தில் இருக்கும் அவரது உருவமும் கோவிலில் இருக்கும் அவரது உருவமும் வைகுண்ட லோகம் மற்றும் பிருந்தாவன தாமம் போன்றவற்றில் இருக்கும் வடிவம் எல்லாம் ஒன்றே. அவை ஒன்றிலிருந்து மற்றொன்று வித்தியாசமானதென்று. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கலாவதி மாதாஜி வாசிங். தத்த சனேனானகத சாத்வசஹ போதிதாவத் அவந்தாங்கம் வினமய தாண்டவத் கிருத்யப்யாம் பிரபஸ்யயன் பிரபிபன்ன இவார்பகஸ் கம்பகன்ன இவாஸ்யேன புஜைர் இவாஷ் விஷன். எஸ் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தனேனாகத சாத்வச குதிதாவ் அவந்தாங்கம் வினமய்ய தண்டவ திருக்யாம் பிரபஸ்யன் பிரபின்ன இவார்பகத் கம்பகன்ன இவாஸ்யேன புஜைர் இவாஸ்விஷன். தர்சனேன இறைவனை பார்த்த பிறகு ஆகத சாத்வச துருவ மன்னன் மிகுந்த குழப்பமுற்று ஸ்ரிதவ் நிலத்தில் அவந்தத தொழுதார் அங்கம் அவரது உடல் வினமைய நெடுஞ்சான் கிடையாக தண்டவர் கையினை போன்று திருப்தியாம் தனது வெளிகளினால் பிரபஸ்யன் நோக்கி பிரபிபன் பருகினார் திவ போன்று அர்பக அச்சிறுவன் கம்பன் தும்பன் முத்தமிட்டு இவ போன்று ஆட்சியென தனது வாயுடன் புஜை தனது கைகளுடன் திவ போன்று ஆசிஷன் தழுவிக்கொண்டார். மொழிபெயர்ப்பு. தன் கண்ணெதிரே பகவானை கண்டவுடன் துருவ மன்னன் மிகுந்த அதிர்ச்சிக்குள்ளாகி அவருக்கு மரியாதையும் வணக்கங்களையும் நெடுஞ்சான் கிடையாக அவர் கால்களில் விழுந்து அவர் மீது கொண்ட அன்பினால் அப்படியே கரைந்து போனார். துருவ மன்னன் மெய்மறந்த நிலையில் பகவானை நோக்கி தன் கண்களினாலேயே அவர் எழிலினை பருகினார். பகவானது திருவடி தாமரைகளை தன் இதழ்களினால் முத்தமிட்டு அவரை தன் இரு கரங்களினாலும் கட்டி தழுவிக்கொண்டார். பொருளுரை. துருவ மன்னர் நேருக்கு நேராக முழுமுதற் கடவுளை கண்டவுடன் இயற்கையிலேயே அதிர்ச்சி அடைந்து பயபக்தியும் மரியாதையும் கொண்டு அவரை நோக்கிய நிலை அவர் கண்களினால் முழுமுதற் கடவுளின் உடல் முழுவதையும் பருகியது போல் தோன்றியது. முழுமுதற் கடவுளின் மீது பக்தன் கொண்ட அன்பானது உளம் தழுவியது. அவர் பகவானின் திருவடி தாமரையை தொடர்ந்து முத்தமிடவும் அவர் கால் நுனிகளை தொடவும் அவற்றை தழுவிக்கொள்ளவும் விரும்புகிறார். துருவ மன்னனின் உடலில் தோன்றிய இக்குறிகள் எல்லாம் அவர் பகவானை நேருக்கு நேர் பார்த்தமையால் ஏற்பட்டவை. மேலும் அவர் தனது உடலில் 8 வகையான உன்னத மெய்மறந்த நிலைகளையும் அடைந்தார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. வசந்தி மாதாஜி வாசிங். சதம் விவக்ஷந்தம் அதத்விதம் ஹரித் ஞாத்வாஷ்ய சர்வஸ்ய ஸ்ருஹுதி அவஸ்திதஹ கிருதாஞ்சலிம் பிரம்மமயேன கம்புனா பரஸ்பாலம் கேப்யா கபோலே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சதம் விவக்ஷந்தம் அதத்விதம் ஹரிர் ஞாத்வாஸ்ய சர்வஸ்ய சக்ருதி அவஸ்திதஹ கிருதாஞ்சலிம் பிரம்மயேன கம்புனா பஸ்பர்ச பாலம் கியபேய கபோலே. முழு முதற் கடவுள் தம் துருவ மன்னர் விவக்ஷந்தம் அவரது தன்மைகளை பற்றி பிரார்த்திக்க விரும்பினார். அதத் விதம் அதில் அனுபவம் இல்லை. ஹரி முழு முதற் கடவுள் ஞாத்வ புரிந்து கொண்டு அஷ்ய துருவ மகாராஜாவின் சர்வஸ்ய அனைவரின் ச மேலும் ஹிருதி இதயத்தில் அவஸ்தித இருக்கின்ற கிருத அஞ்சலிம் கூப்பிய கரங்களுடன் இருந்து பிரம்ம மயேன
வேத மந்திரங்களிடமிருந்துள்ள உறுதி. கம்பூனா அவரது சங்கினால், ஸ்பர்ச தொட்டார், பாலம் சிறுவன், கிருபயா அளவற்ற கருணையினால், கபோலே முன் தலையில். மொழிபெயர்ப்பு. பிரபுபதாக்கு ஜெய். துருவ மன்னர் சிறுவனாக இருந்த போதிலும் முழுமுதற் கடவுளை சிறந்த வார்த்தைகளினால் வழிபட வேண்டும் என்று விரும்பினார். அவர் அனுபவம் இல்லாதவர், எனவே அவரால் உடனே தன்னிலைக்கு வர முடியவில்லை. அனைவரது உள்ளங்களிலும் வீற்றிருக்கும் முழுமுதற் கடவுள் துருவ மன்னனின் இக்கையறு நிலையினை புரிந்து கொண்டார். அவர் தமது காரணமற்ற கருணையினால் தன் முன்னே குவித்த கைகளுடன் நின்று கொண்டிருந்த துருவ மன்னனின் முன் தலையினை தன் கையில் இருந்த சங்கினால் தொட்டார். பொருளுரை. பகவானின் திருக்கல்யாண குணங்களை வழிபட வேண்டும் என்று ஒவ்வொரு பக்தனுமே விரும்புகிறான். பக்தர்கள் எல்லோரும் எப்போதும் இறைவனின் கல்யாண குணங்களை கேட்கவும் எந்நேரமும் புகழவும் ஆர்வம் கொண்டுள்ளனர். ஆனால் சில வேளைகளில் தங்கள் அடக்கத்தினால் அவர்கள் இக்கட்டில் மாட்டிக்கொண்டது போல் உணர்கின்றனர். அனைவரது உள்ளங்களிலும் வீற்றிருக்கும் முழுமுதற் கடவுள் தன்னை வர்ணிக்கும் ஆற்றலை ஒரு பக்தனுக்கு அளிக்கிறார். இதிலிருந்து ஒரு பக்தன் முழுமுதற் கடவுளை பற்றி எழுதவும் பேசவும் அவனுக்கு வார்த்தைகளை அள்ளி வழங்கவும் அவன் உள்ளத்தில் இருக்கும் பகவானே ஆவார். இதனை பகவத்கீதை 10ஆம் அத்தியாயத்தில் உறுதி செய்கிறது. பகவான் மீது உன்னத அன்பு தொண்டில் ஈடுபட்டிருக்கும் ஒருவனுக்கு தமக்கு தொண்டு புரிவதற்காக அடுத்து அவன் என்ன செய்ய வேண்டும் என்பதை அவனுள்ளிருக்கும் பகவானே தன் கட்டளையின் மூலம் அறிவிக்கிறார். துருவ மன்னன் பகவானை எப்படி புகழ்வது என்னும் அனுபவமின்றி தயங்கியதினால் அளவற்ற கருணையுடையவரான பகவான் தனது கையில் இருந்த சங்கினால் துருவனது முன் தலையினை தொட்டார். உடனே துருவன் எல்லாம் கடந்த உன்னத நிலை எய்தினார். அந்நிலைக்கு பிரம்மமயம் என்று பெயர். ஏனெனில் ஒருவர் இந்நிலை எய்த பெற்றால் அவர் எழுப்பும் ஒளியானது வேதங்களின் ஒளியுடன் இழைந்து செல்லும். இது உலகிலுள்ள சாதாரண ஒலி அதிர்வல்ல. ஹரே கிருஷ்ணா மந்திரத்தின் ஒலி அதிர்வு சாதாரண எழுத்துக்களில் காணப்படினும் கூட அதனை இவ்வுலகில் உரியதென்றோ அல்லது உலகியல் என்றோ யாரும் கருதல் கூடாது. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. எஸ் பிரேமா மாதாஜி, நீங்க வாசிங்க லாஸ்ட் ஸ்லோகம் இன்னைக்கு. சவை தனவத பிரதிபாதிதாம் கிரம் தெய்வீம் பரிஞாத பிரதா பராத்ம நிர்ணயः தம் பக்தி பாவோ சுரையா குணாத் அசத்வரம் பரிஷ்ருதோடு சர்வசம் த்ருவஹிதிஹி. எஸ் வாசி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சவை தனதவ பிரதிபாதிதாம் கிரம் தைவீம் பரிஞாத பராத்ம நிர்ணயः தம் பக்தி பாவோ சுரய குணாத் அசத்வரம் பரிஸ்ருதோடு ஸ்ரவசம் திரவஹிதி. சக துருவ மகாராஜா வை உறுதியாக, ததா அச்சமயம், ஏவ போன்று, கிருதிபாதி தாம் எய்தினர், கிரம் பேச்சு, தெய்வீம் உன்னதமான, பரிஞாதா புரிந்து கொண்டு, பர ஆத்மா பரமாத்மாவின் நிர்ணய முடிவு, தம் பகவானுக்கு, பக்தி பாவக பக்தி தொண்டிலிருந்து, அப்யக்ருணாத் பிரார்த்தனைகளை செலுத்தி, அசத்வரம் எவ்வித குழப்பமான முடிவுமின்றி, பரிஸ்ருத மிகவும் அறியப்பட்ட, உரு ஸ்ரவசம் அவரது புகழ், துருவ ஹிதிஹி துருவனது உலகம் அது அழிவற்றது. ஆல் க்ளோரிஸ் கோஸ் டு ஸ்ரீல பிரபுபாதா. பிரபுபாதாக்கு ஜெய். மொழிபெயர்ப்பு. அச்சமயத்தில் துருவ மன்னர் வேதங்களின் முடிவினையும் முழு மெய்ப்பொருளின் உணர்வினையும் அதற்கு உயிர்களுடன் உள்ள உறவினையும் நன்கு அறிந்து கொண்டார். மிகவும் பந்தப்பட்ட புகழினை உடைய பரமபுருஷ பகவானுக்குரிய பக்தி தொண்டிற்கேற்ப யுக அழிவு காலத்தில் கூட அழியாத உலகத்தை எதிர்காலத்தில் பெறப்போகும் துருவ மன்னர் தமது ஆழ்ந்த முடிவான வழிபாடுகளை செலுத்தினார். பொருளுரை. இச்லோகத்தில் நாம் கருத்தில் கொள்ள வேண்டிய பற்பல செய்திகள் உள்ளன. முழு
மெய்ப்பொருளும் முழு மெய்ப்பொருளும் அதற்கு உலகியல் உள்ளிட்ட ஆன்மீக சக்திகளுக்குரிய தொடர்பும் வேத இலக்கியத்தில் முழு அறிவு பெற்று ஒரு மாணாக்கரால் இங்கு புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது. துருவ மன்னர் எந்த ஒரு கல்வி நிலையத்திலோ ஆசிரியரிடத்திலோ வேதங்களை கற்றதில்லை. ஆயினும் இறைவனுக்கு அவர் புரிந்த பக்தி தொண்டின் விளைவாக இறைவன் அவன் முன் தோன்றி தன் கையில் இருந்த சங்கினால் அவர் தலையை தொட்டவுடன் முழு வேத அறிவும் அவரை தானே அடைந்தது. அதுதான் வேத இலக்கியத்தினை அறிந்து கொள்ளும் முறையாகும். பல்கலைக்கழகங்களினால் இவ்வறிவை ஒருவன் பெற முடியாது. வேத முடிவினை இறைவனிடமும் ஆன்மீக குருவிடமும் மாறாத நம்பிக்கை கொண்ட ஒருவனால் மட்டுமே அறிந்து கொள்ள முடியும் என்று வேதங்களே கூறுகின்றன. நாரத முனிவரின் கட்டளைக்கேற்பவே பகவானது பக்தி தொண்டில் துருவ மன்னர் தன்னை ஈடுபடுத்தினார். அவரது உறுதியும் துறவு நெறியும் நிறைந்த பக்தி தொண்டினால் முழுமுதற் கடவுள் தானே அவர் முன் தோன்றினார். துருவன் ஒரு சிறு குழந்தை உயரிய பிரார்த்தனைகளை அர்ப்பணிக்க வேண்டும் என்று விரும்பிய போதிலும் அதற்குரிய அறிவில்லாத காரணத்தினால் அவர் திகைத்தார். ஆயினும் நிகரற்ற கருணையாளரான இறைவன் தனது கை சங்கினால் அவர் தலையை தொட்டவுடன் அவர் வேத முடிவினை ஜீவாத்மா மற்றும் பரமாத்மா இரண்டிற்கும் உள்ள வேறுபாட்டினை அறிந்து கொள்வதை அடிப்படையாக கொண்டது. உயிர் என்னும் தனிப்பட்ட ஆத்மா இறைவனது நித்திய ஊழியன். ஆதலினால் இறைவனுடன் அதற்குள்ள தொடர்பு தொண்டு செய்வதே ஆகும். இதுவே பக்தி யோகம் அல்லது பக்தி பாவம் எனப்படும். துருவ மன்னர் பகவானுக்கு தன் வழிபாடுகளை அருவவாதிகளின் வழியில் செலுத்தாது ஒரு பக்தனாகவே செலுத்தினார். ஆகையினாலேயே இது இங்கே பக்தி பாவம் என்று குறிப்பிடப்படுகிறது. வழிபாடு எனப்படுவதே பரந்து விரிந்த புகழிற்கு சொந்தக்காரரான முழுமுதற் கடவுளுக்கு செய்யப்படுவதே ஆகும். துருவ மன்னர் அவர் தந்தையின் அரசாளுமையினை பெற விரும்பினார். ஆனால் அவர் தந்தையோ தனது மடியில் உட்காருவதற்கு கூட அவரை அனுமதிக்கவில்லை. ஆனால் பகவானோ அவர் விருப்பத்தினை நிறைவேற்றுவதற்காக துருவ நட்சத்திரம் என்று அறியப்படும் துருவலோகத்தினை படைத்தார். அது யுக இறுதியில் கூட அழிவில்லாத ஒன்றாகும். துருவ மன்னர் இந்நிறைவினை அவசர கோலத்தில் அள்ளித்தெளித்து பெறவில்லை. மாறாக தனது ஆன்மீக குருவின் கட்டளையினை மிகவும் பொறுமையாக நிறைவேற்றி இறைவனை நேருக்கு நேர் சந்திக்கும் பாக்கியத்தினை பெற்றார். அது மட்டுமல்லாது பகவானது அளவற்ற கருணையினால் அவரை பொருத்தமாக பிரார்த்திக்கும் தகுதியினையும் பெற்றார். பரம்பொருளை புகழ்வதற்கும் துதிப்பதற்கும் கூட அவரது கருணை தேவைப்படுகிறது. பகவானின் அளவற்ற கருணையினை பெறாமல் ஒருவனால் அவரை புகழ் எய்தி விட முடியாது. அவர் புகழ் எய்தி விட முடியாது. அவருடைய புகழை வந்து எழுதின்னு இருக்குமா? எய்தின்னு இருக்குமா? இல்ல எய்தி விட முடியாது, பெற முடியும். எய்தினா பெற முடியாதுன்னு அர்த்தம். இதுல எழுதின்னு இருக்கு. அதாவது பகவானுடைய புகழை வந்து அவங்களுக்கு உணர முடியாது. அதுதான், அது உணர்ந்தாதான் நம்மளால எக்ஸ்பிரஸ் பண்ண முடியும். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ ஒன் மோர் திங், மணிமேகலை மாதாஜி, இப்போ நீங்க ரெகுலரா யார் வாசிக்கிறாங்களோ அவங்க லிஸ்ட் எடுத்துக்கோங்க. டெய்லி வந்து வச்சிருக்கேன் மாதாஜி, டேட் போட்டு எழுதிட்டு இருக்கேன், அனுப்பியிருக்கேன். பிரேமா மாதாஜிக்கு, மல்லிகா மாதாஜிக்கு அனுப்பியிருக்கேன் மாதாஜி. ஓகே, நீங்க என்ன பண்ணுங்க, டெய்லி ஒரு 4-5 பேர், சின்ன ஸ்லோகமா இருந்தா ஒரு 5-6 பேர் கூட நீங்க படிக்க வச்சிருங்க. ஓகே, ரெகுலரா ரொட்டீனா வந்து ரவுண்டு. ஓகே, சோ அது வரைக்கும் அவங்க வெயிட் பண்ணட்டும் எல்லாருமே. ஏன்னா இதுல வந்து நான் நீன்றது எதுவுமே இருக்கக்கூடாது, எல்லாரும் ஒன்றுதான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாரும் படிக்க விரும்புறாங்க மாதாஜி, எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கலங்கிறது ஒரு நாள் சொன்னதுனாலதான் மணிமேகலை மாதாஜியும் நானும் சேர்ந்து இந்த முடிவு எடுத்தோம் மாதாஜி. நோ ப்ராப்ளம், ஃபைன். நீங்க லிஸ்ட் எழுதுங்க, எத்தனை பேர் வாசிப்பாங்க ரெகுலரா. அவங்களுக்கு எல்லாம் ஒரு ரவுண்ட் முடிஞ்ச பிறகு அடுத்த ரவுண்ட் மறுபடியும் அப்படியே பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதுல வந்து யாருமே அதாவது வாசிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் சில பேர் இங்க லதா ரவி அப்படின்னு ஒரு மாதாஜி இருக்காங்க, அவங்க எப்பவுமே வாசிச்சது கிடையாது. இப் ஸ்டில் அவங்களுக்கு எல்லாம் கூட வாசிக்கணும் அப்படிங்கிற ஒரு மனசு இருந்தா நீங்க இவங்க கிட்ட சொல்லுங்க, மணிமேகலை மாதாஜி கிட்டயோ மல்லிகா மாதாஜி கிட்டயோ சொல்லுங்க. உங்க பேர் அதுல இன்க்ளூட் பண்ணிப்பாங்க. ஸோ தட் நீங்க உங்களை வந்து ரெகுலரா. சித்ரலேகா மாதாஜி ஆல்சோ அவங்க எப்பயா ஒரு வாட்டி தான் வாசிப்பாங்க. ஸோ
சொன்னது. Thank ஓகே, you, Mataji. மைத்ரேய உவாச்ச. எஸ், நீங்க பேர் வந்து கொடுத்துட்டீங்கன்னா ரொட்டீனா வந்து ரவுண்டா வந்து கால் பண்ணிடுங்க. சரிங்களா? மைத்ரேய Thank you. உவாச்ச தா ஏவம் உத்சன்னபயா உருக்ரமே கிருதாவநாம பிரயுங்க்ரி விருடபம் சஹஸ்ராசி நிஷாபி ததோ கர்துமதா மதோர்வனம் எப்யேய திப்பூயா கதஹ. மொழிபெயர்ப்பு. மாமுனிவர் மைத்ரேயர் விதுரரிடம் வந்து சொல்றார். ஆக்சுவலி முழுமுதற் கடவுளின் உறுதிமொழியினை கேட்டு தேவர்கள் அச்சம் கொண்டு பகவானை வந்து சேவித்தார்கள் இல்லையா? சோ நான் சென்று அந்த தவத்தினை வந்து நிறுத்துறேன் அப்படிங்கறத வந்து சொல்றாரு. சோ இனிமே உங்களுக்கு அந்த தொந்தரவுகள் இருக்காது, நீங்க உங்களுடைய வீடுகளுக்கு திரும்பி செல்லலாம் அப்படிங்கிற அந்த உறுதிமொழியை வந்து பகவான் வந்து தேவர்களுக்கு வழங்கினார். அது போன அத்தியாயத்துல நாம அதனுடைய கண்டினியூஷனா தான் இங்க பார்த்துட்டு இருக்கோம். சோ அவர்களுடைய பயமெல்லாம் நீங்கி இப்போ அவங்க தங்களுடைய இல்லங்களுக்கு அவர்கள் திரும்பினார்கள் தேவலோகத்துல. சகஸ்ர ஸ்ரீஷா அப்படின்னா யார சொல்றதுன்னா, சகஸ்ரீஷா வந்து கர்ப்போத கஷாய விஷ்ணு அப்படின்னு சொல்லப்படுகிறது. சோ அந்த அவதாரத்திற்கு தனக்கு வேறுபாடு இல்லாத பகவான். சோ அங்க வந்து தரிசனம் கொடுத்தது யாரு? க்ஷீரோத கஷாய விஷ்ணு இல்லையா? நமக்கு நன்னாவே தெரியும் புருஷ அவதாரங்கள். சோ இரண்டாம் சங்கர்ஷ்ணன்ல இருந்து மகாவிஷ்ணுவாக, அதாவது கார்ணோத கஷாய விஷ்ணு வந்து முதல் விரிவங்கம். கார்ணோத கஷாயனுடைய விரிவங்கம் தான் கர்ப்போத கஷாய விஷ்ணு. இந்த கர்ப்போத கஷாய விஷ்ணு அநேக விரிவங்கங்களாக ஒவ்வொரு அண்டத்திற்குள்ளேயும் வந்து உள்ள நுழையிறார் இல்லையா? ஒவ்வொரு அண்டத்திற்குள்ளேயுமே வந்து உட்புகுந்திருக்கார். அந்த ஒவ்வொரு அண்டத்திற்குள்ள உட்புகுந்த அந்த கர்ப்போத கஷாய விஷ்ணுனுடைய விரிவங்கம் தான் க்ஷீரோத கஷாய விஷ்ணு. இதை நாம் ஆல்ரெடி நிறைய இடங்கள்ல படிச்சிருக்கோம். அதனாலதான் சகஸ்ர ஸ்ரீஷா அப்படின்னா அநேக விரிவங்கங்களை மேற்கொண்டவர். அதனால வந்து சகஸ்ர ஸ்ரீஷான்னு அவருக்கு பெயர் உண்டு கர்ப்போத கஷாய விஷ்ணுக்கு. பகவான் தனது கருட வாகத்தின் மீது அமர்ந்து தனது தொண்டனான துருவனை காண்பதற்கு மதுவனம் காட்டிற்கு சென்றதாக இந்த ஸ்லோகத்தினுடைய பொருளுரையில நாம பார்க்க போறோம். கர்ப்போத கஷாய விஷ்ணு என்று அறியப்படும் முழுமுதற் கடவுளையே சகஸ்ர ஸ்ரீஷா என்ற வார்த்தை வந்து குறிப்பிடுகிறது. க்ஷீரோத கஷாய விஷ்ணுவாக பகவான் தோன்றி இருந்தாலும் கூட அங்க தோன்றக்கூடியவர் யாரு? க்ஷீரோத கஷாய விஷ்ணு. இங்கே அவர் சகஸ்ர ஸ்ரீஷா விஷ்ணு என்று அழைக்கப்படுகிறார். ஏனென்றால் கர்ப்போத கஷாய விஷ்ணுக்கும் க்ஷீரோத கஷாய விஷ்ணுக்கும் எல்லா விஷ்ணுகளும் ஒன்றுதான் இல்லையா? ஆனா அவங்க எந்தெந்த நிலைகள்ல இருந்து அவங்களுடைய விரிவங்கங்கள் அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். மற்றபடி ஒருத்தருக்கு எந்த வேறுபாடுமே கிடையாது. ஸ்ரீல சனாதன கோஸ்வாமி தனது பாகவதாமிரதத்தில் அச்சமயத்தில் தோன்றிய சகஸ்ர ஸ்ரீஷா முழுதற் கடவுள் பிரிஸ் நிகர் என்றறியப்படும் அவதாரமாவார் என்று குறிப்பிடுகிறார். இது அவருடைய உணர்தல். ஒவ்வொரு ஆச்சாரியர்களுமே அவங்களுடைய இப்ப எப்படி துருவ மகாராஜ் வந்து பகவானை நேரடியாக தரிசனம் பெற்று அவருடைய மனதுல இருந்த பகவானுடைய ரூபமும் பகவான் நேராக வந்த ரூபமும் ஒன்றே என்று அவர் உணர்ந்தாரோ, ஒருத்தருடைய உணர்தலை வந்து அவர்கள் வந்து வியாக்கியானங்களாக நமக்கு கொடுத்திருக்காங்க. ஓகே, அததான் இந்த இடத்துல சொல்லப்படுகிறது. சனாதன கோஸ்வாமியுடைய உணர்தலை வந்து அவர் இந்த இடத்துல வெளிப்படுத்தியிருக்கார். அதை வந்து ஸ்ரீல பிரபுபாதர் அவர்கள் இங்க நமக்கு ரெஃபரன்ஸா கொடுக்கிறார். அவர் துருவ மகாராஜா வசிப்பதற்காக துருவலோகம் என்னும் உலகினை படைத்தார். சோ பகவான் வந்து ஒரு துருவ உலகத்தையே வந்து படைச்சிருக்கார். சசைவ் தியாயோக விபாக தீவ்ரயா ஹ்ருத் பத்ம கோஷே ஸ்புரிதம் தடித் பிரபம் திரோஹிதம் சஹசைவ் ஓலக்ஷய லக்ஷயி பஹி ஸ்திதம் தத் அவஸ்தம் தகர்சஹ. துருவ மகாராஜா தனது மனதில் ஆழ்ந்து தியானித்த பகவானின் உருவமானது என்ன முன்னாடியே வந்தாச்சு, பகவான் தோன்றியாச்சு. அதனால உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய பகவான் வந்து காணவில்லை. ஏன்னா எப்படி அவரை வந்து அந்த தபஸ்ல இருந்து வெளியே கொண்டு வர்றது? இதுவரைக்கும் அவர் எந்த ரூபத்தின் மீது தன்னுடைய மனதை முழுமையாக பகவான் தரிசனம் கொடுத்துட்டே இருக்கார். துருவ மகாராஜா அதை பார்த்துட்டே அந்த ரூபத்தின் மீதே தன் மனதை வந்து லயித்து, இது தானாக வர்றது இல்லையா? அவரா கற்பனை செய்து அந்த ரூபத்தை அவர் சிருஷ்டிக்கவில்லை. கற்பனையால நம்ம தியான பயிற்சிகள் செய்யவே கூடாது. அது வந்து நமக்கு நிலைத்ததான ஒரு நிலையை ஏற்படுத்தி கொடுக்காது. எப்பவுமே மனசுல வந்து பகவானுடைய ரூபம் நமக்கு ஆழ்ந்து பதிய வேண்டும் என்றால் நாம் ஆற்றக்கூடிய பக்தி தொண்டை வந்து
அதாவது சமர்ப்பணத்தோட நம்ம செய்யணும். அப்ப தானாகவே பகவான் நமக்கு வந்து நம்முடைய ஹிருதயத்துல வந்து தரிசனத்தை கொடுப்பார். அந்த ரூபம்தான் உண்மையான ரூபமே. சோ நாம அவர் மீது பக்தி கொள்ளும் பொழுது நாம அவருடைய ரூபத்தின் அந்த அங்க அவயங்களை எல்லாம் வந்து நம்ம வந்து எண்ணிக்கொண்டு இல்லையா, பாதங்கள் இல்லையா, தொடை, இடுப்பு இல்லையா, புஜங்கள், இப்படி எல்லாவற்றையும் அவருடைய கழுத்துல அறிஞ்சிருக்கக்கூடிய மாலைகள், அவர் இருப்பில் அவர் வந்து அதாவது மஞ்சள் வண்ண பட்டாடை அணிந்து, இதெல்லாம் நம்ம எண்ணி எண்ணி நாம பகவானை வந்து மனசுல வந்து நிலைப்படுத்துகிறோம். அவ்வாறு அவர் மீது பரிபூர்ணமான மனதை வந்து செலுத்திய பிறகு பகவானே வந்து அந்த அன்புக்கு வந்து மயங்கி அவரே வந்து நம்முடைய ஹிருதயத்துல காட்சி கொடுப்பார். சோ அப்ப அவருடைய உன்னதமான அந்த ரூபத்தை பார்க்கக்கூடிய பாக்கியத்தை நாம பெறுவோம். அதே நிலையத்தான் இந்த இடத்துல துருவ மகாராஜா எப்படியெல்லாம் செய்யணும்ன்றத வந்து நமக்கு ஒரு எடுத்துக்காட்டாதான். எதற்கு மகாபாகவதர்களுடைய அதாவது அவங்களுடைய பாஸ்ட் டைம்ஸ் எல்லாம் நம்ம இந்த இடத்துல படிக்கிறோம் இல்லையா, அவர்கள் என்ன செய்தார்கள் அப்படிங்கறதெல்லாம் நம்ம எதற்காக வாசிக்கிறோம்னா, அதை நாம மனசுல ஆழமா பதிய வைத்து பக்தி கொள்ளும் பொழுது பகவானை நாம அவ்வாறு மனதுல வந்து எண்ணிக்கொண்டு ஏன் பிம்பத்தை எடுத்துட்டு வர்றது கிடையாது, அவருடைய நிலையை உணர்ந்தறிந்து எப்பொழுதுமே ஸ்திரப்படுத்தி கொள்ளக்கூடிய அந்த பக்குவத்தோட வந்து அவரை நாம பிரார்த்தனை செய்வோம். சோ அந்த ஒரு நிலைதான் நாம இந்த இடத்துல பாக்குறோம். கன நேரத்தில் அவர் மனதினின்று அந்த ரூபம் வந்து மறைந்து விட்டது. அதனால் அவர் தியானம் வந்து தடைப்பட்டது இல்லையா. துருவன் வந்து குழப்பம், மனசுல எங்க போனார் பகவான், சடனா காணாம போயிட்டார் அப்படின்னா, அப்போ அவருக்கு வந்து அப்ப முழிச்சு பாக்குறார். ஆனால் அவர் விழி திறந்து பார்த்த பொழுது அவர் மனதுல இருந்த அதே முழுமுதற் கடவுள் தான் அவர் கண்ணெதிரே நின்று கொண்டிருந்தார் என்று அவரால உணர முடிந்தது என்று இங்க நாம பாகவதத்துல வந்து இந்த ஸ்லோகத்தின் வழியா நாம தெரிஞ்சுக்கிறோம். சோ யோக பயிற்சினால் விளைந்த முதிர்ச்சியினால் பக்குவம் அடைந்ததினால் துருவ மகாராஜா தொடர்ந்து முழுமுதற் கடவுளின் உருவத்தை தன் மனதில வந்து நிலைப்படுத்தி இல்லையா கொண்டிருந்தார். அந்த ரூபத்தின் மீதே அவருடைய தியான பயிற்சி என்பது நிகழ்ந்த வண்ணம் இருந்தது. திடீரென்று அவ்வுருவம் மறைந்தவுடன், சடனா மறைஞ்சிடுச்சுன்னா அவரை தாம் இழந்து விட்டோமோ என்ற அந்த ஐயம் வந்து கண்டிப்பா வரும் இல்லையா. நாம ஒரு செயல்ல ஈடுபட்டு கொண்டிருக்கும் பொழுது சடனா அது இல்லாம போச்சுன்னா நமக்கு எங்க போச்சு அப்படின்னு தோணுவோம் இல்லையா. அதே மாதிரிதான் இங்க உயர்வான நிலை இந்த இடத்துல. சின்னதா ஒரு ஒன்ன தொலைச்சிட்டா நம்ம அவ்வளவு ஃபீல் பண்ண மாட்டோம். கொஞ்சம் விலை மதிப்பு இருக்கிறது தொலைச்சோம்னா அது அதை விட சின்னதா தொலைச்சிடும் கொஞ்சம் துக்கம் என்பது இருக்கும் இல்லையா. ஆனா அதே வந்து கிடைத்தற்கரிய அந்த ஒரு நிலையை அடைந்த பிறகு துருவ மகாராஜா தன்னை விட்டு சடனா நீங்கின உடனே அவருக்கு வந்து குழப்பம் மற்றும் கண் விழி திறந்து பார்க்கிறார் அதிர்ச்சியோட. அவர் உள்ளத்தில் அப்பொழுது குழப்பமுற்றிருந்த துருவ மகாராஜா தன் விழிகளை திறந்து பார்த்த பொழுது அவர் உள்ளத்தில் எண்ணிய பகவானின் உருவம் அவர் கண்ணெதிரே நின்று கொண்டிருந்தது. சோ பிரம்ம சமீதையில 5 பாயிண்ட் பிரேமாஞ்சன சுரித்த பக்தி விலோச்சனேன அப்படின்னா பிரேமை கொண்டு இல்லையா, பிரேமை என்னும் மையை எடுத்து நம்முடைய விழிகளுக்கு நாம் தீட்டி இல்லையா, விலோச்சனா அப்படின்னா இந்த விழிகளுக்கு இல்லையா கண்களுக்கு, சுரித்த பிரேமாஞ்சன சுரித்த பக்தி என்னக்கூடிய அந்த மையை தீட்டிக் கொண்டு அவரை நாம நோக்கினால் பகவானை நாம உள்ளபடி காணக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைக்கும். அது எவ்வாறு பிரேமை கொண்டு செய்யணும், அதுதான் ரொம்ப முக்கியம். பாவா இந்த இடத்துல பாவம் என்பது மிக மிக முக்கியம். எந்த பாவத்தோட நாம பக்தி கொள்றோம்ன்றதுதான் முக்கியம், எவ்வாறு பக்தி கொள்றோம் என்றதுதான் முக்கியம். பக்தி செய்தல் என்பது மிகப்பெரிய செயலே கிடையாது. அந்த சிறு சிறு கால அளவுக்கு கூட நாம செய்யக்கூடிய பக்தி எவ்வாறு நாம் அதுல ஆழ்ந்திருந்து பக்தி செய்யறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். குழப்பமுற்ற துருவ மகாராஜா தன் விழிகளை திறந்து பார்த்த பொழுது பகவான் அங்க இருக்கிறத பாக்குறார். சோ பக்தி தொண்டில் முழுமுதற் கடவுளின் மீது கொண்ட அன்பினால் வளர்ச்சி அடைந்த மகான் பகவானின் உன்னதமான அழகிய வடிவத்தை எப்பொழுதுமே தரிசித்து கொண்டிருப்பார். சோ அவர் இந்த கண்கள் பார்த்துட்டே இருந்தாலும் எல்லா இடங்களிலுமே, ஏன்னா ஹிருதயத்துல அவருடைய பகவான் வந்து இருக்கக்கூடிய அடைய பெற்று விட்டார் என்ற நிலையை அடைந்த ஒரு யோகி எல்லா சூழ்நிலையிலுமே இறைவனை காணக்கூடிய அத்தகைய விழிகளை அவர் பெற்றிருப்பார். பக்தனது உள்ளத்தில் வீட்டிருக்கும் பகவானது அழகிய வடிவமானது கற்பனை அன்று, கற்பனை செய்யவே கூடாது. அது வந்து மிக தவறு, அது நிலைக்கவும் நிலைக்காது. நம்ம வந்து பகவானுடைய திருப்பாதங்கள் இப்படி இருக்கும் அப்படிங்கறது எல்லாமே நம்ம கற்பனையால நினைக்க வேண்டாம். பகவானுடைய திருப்பாதங்களை எண்ணிக்கொண்டு செய்யணும், அவ்வளவுதான்.
அந்த ரூபத்தை பகவானை சிருஷ்டிக்க வேண்டும். அது நம்முடைய பக்தி பாவத்தை கொண்டு நமக்கு வரும். இதுதான் இங்கே நமக்கு, அதாவது அருவவாதிகளுக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடு, பக்தனுக்கும் இல்லையா. ஒரு பக்தனுக்கும் அருவத்தன்மை மீது இருக்கக்கூடியவனுக்கு இருக்கக்கூடிய வேறுபாடு இங்கதான். அருவத்தன்மையில் இருப்பவன் அவன் ரூபத்தையே சிருஷ்டிப்பான் இல்லையா. ஆனா பக்தனானவன் ரூபத்தை சிருஷ்டிக்க மாட்டான், பகவானுடைய திருப்பாதங்களை எண்ணுவான். அது எவ்வாறு இருக்கும்ன்றது இறைவன் தான் அவருக்கு காட்சி கொடுக்கும். சோ இப்படி கற்பனையானது அன்று. தனது பக்தி தொண்டில் முதிர்ச்சி அடைந்த பக்தன் தன் பக்தி தொண்டு முழுவதும் பகவானின் அழகிய வடிவத்தை நேருக்கு நேர் காண்கின்றான். இப்ப பகவான் இவருக்கு தரிசனம் கொடுத்து சென்ற பிறகு மீண்டும் அவருடைய ஹிருதயத்துல பகவான் அடையப்பட்டு விடுவார். அப்ப அவரால் அந்த தரிசனத்தை பகவான் மீது பக்தி கொள்ளும்போது அவரால் காண முடியும். சோ இப்ப நேராவே வந்ததுனால அந்த ரூபம் மறைந்தது. எங்கும் நிறைந்துள்ள இறைவன் நிறைவானவர். ரொம்ப அழகான வார்த்தை, நிறைவு அப்படிங்கிறது இந்த இடத்துல இல்லையா. எல்லா இடத்துலயுமே பகவான் இருக்கார், ஆனா அவர் முழுமையடைந்த தன்மையில இஸ் கம்ப்ளீட் ஓர் இல்லையா. ஓம் பூர்ணமதா பூர்ணமிதம் நாமளும் படிச்சிருக்கோம் இல்லையா. சோ எல்லாவற்றையும் அவர் பூர்ணமானவர் இல்லையா. அந்த பூர்ணத்திலிருந்து வந்த நாம் எல்லாரும் முழுமையாகத்தான் இருக்கிறோம். அப்படி இருக்கும் பட்சத்துல நாம் எல்லாம் அவரிலிருந்து பிறந்த பின்ன பகுதிகளாக இருந்தாலும் இத்தனை உயிர்வாழிகள் படைக்கப்பட்ட பிறகும் பகவான் இன்னும் முழுமையாகவே இருக்கிறார். So that is very very important. ஆனால் பக்தனது உள்ளத்தில் இருக்கும் அவரது உருவமும், கோவிலில் இருக்கும் அர்ச்ச விக்கிரகத்தில் இருக்கக்கூடிய உருவமும், வைகுண்ட லோகம் கோலோகத்தில் இருக்கக்கூடிய எல்லாமே ஒன்றே வடிவம்தான், ஒண்ணுதான். அது எல்லாமே ஒன்றிலிருந்து ஒன்று வேறுபாடு கிடையாது. சோ நாம எந்த பாவத்தை கொண்டு பகவானை சேவிக்கிறோமோ அதே பாவம் தான் எல்லா இடங்களிலுமே நிலை பெற்றிருக்கும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தத்தர்ஸ்தே நாகத சாத்வச ஊதி தாவத் அவந்தாங்கம் வினம்மைய தண்டவத். தண்டவத் என்ற வார்த்தை இங்க வருது பாருங்க இல்லையா. நாம எல்லாருமே தண்டவத் பிரணாம்ஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா. சோ பெண்கள் நாம தண்டவத் பண்ண முடியாது. தண்டவத் என்ன கோல் தண்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் தண்டம் என்பதுதான். அந்த கோலை நீங்க எந்த ஒரு சப்போர்ட் இல்லாம நிக்க வைக்க முடியுமா? கண்டிப்பா முடியாது. இப்படி பண்ணீங்கன்னா வச்சுட்டு நீங்க சும்மா கையை விட்டாலே அது என்ன ஆகும்? அப்படியே விழுந்துரும். சோ அந்த மாதிரி சாஷ்டாங்கமா விழறதுக்கு தான் தண்டவத்துன்னு சொல்லலாம். ஓகே, ஃபுல்ல. சோ என்டையர் அது வெறுமனே அதாவது பிரபுஸ் மட்டும் தான் பண்ண முடியும். நம்ம அதாவது மாதாஜிஸ் பண்ணவும் முடியாது இல்லையா. நாம 5 அங்கங்கள் மட்டும்தான் பதியும் இல்லையா. அதனாலதான் பஞ்சாங்க பிரணாம்ஸ் அப்படின்னு, பஞ்ச அங்க பிரணாம்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா வெறுமனே நாம மாதாஜிஸ் பிரணாம்ஸ் மட்டும்தான் நம்ம சொல்லணும். தண்டவத் நாம கண்டிப்பா சொல்லவே கூடாது. ஓகே, இங்க தண்டவத் என்ற முறையில யாரு விழுந்தது? சஷ்டாங்கமாக விழுந்தது துருவ மகாராஜா. அவருக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. திருத் பயாம் பிரபஸ்யன் பிரபிபன்ன இவார்பகஸ் கம்கபன்ன இவாஷ்யேன புஜைர் இவாஷ்விஷம். தன் கண்ணெதிரே பகவானை கண்டவுடன் துருவ மன்னன் மிகுந்த அதிர்ச்சிக்குள்ளாகி, ஏன்னா அவர் எக்ஸ்பெக்ட் பண்ணல எனிதிங். சோ பகவான் எப்ப யாருக்கு எங்க தரிசனம் கொடுப்பாருன்றது அவருக்கு மட்டும்தான் தெரியுமே தவிர தரிசனம் பெறுபவர்களுக்கு கண்டிப்பா தெரியாது. நம்மளுடைய பக்தியை மெச்சி பகவான் வருவார். அவருக்கு மரியாதைகளையும் வணக்கங்களையும் கொண்டு நெடுஞ்சான் கிடையாக இல்லையா, அப்படியே சஷ்டாங்கமா ஃபுல்லா விழுந்துறது. அவர் கால்களில் விழுந்து அவர் மீது கொண்ட அன்பினால் அப்படியே கரைந்து போனார் இல்லையா, அப்படியே உருகி போய் விடுவது. இதுதான் அதாவது பாகவதர்கள் நம்ம ஆழ்வார்கள் எல்லாம் கூட பாசுரங்கள் எல்லாம் பாடினாங்கன்னா இந்த மாதிரி மெய்மறந்த நிலையில இருந்துதான் இறைவனை எண்ணி கண்களில் தாரை தாரையா நீர் பந்த வண்ணம் இல்லையா எம்பெருமானை அவர்கள் சேவிக்கிறார்கள் இல்லையா. சோ அப்படி ஆராதனை எல்லாம் பண்றது, திருவாராதனை எல்லாம் பண்றது அதுதான். சோ அவர் கால்களில் விழுந்து அவர் மீது கொண்ட அன்பினால், இந்த அன்பு எனக்கூடிய ஒரு வார்த்தை அந்த பாவம் இருந்தா மட்டும்தான் இந்த நிலையே ஏற்படும் இல்லையா. அப்படியே அவர் கரைந்து போனார். சோ துருவ மன்னர் மெய்மறந்த நிலையில் பகவானை நோக்கி தன் கண்களினாலேயே அவருடைய அந்த ரூப தரிசனத்தை பெறுகிறார். அதை அதனால் ஏற்படக்கூடிய அந்த பேர் ஆனந்தத்தை அவர் அள்ளி பருகுகிறார் இல்லையா.
பகவானுடைய தரிசனம் வந்து அவ்வளவு சுலபத்துல கிடைக்க பெறுவது கிடையாது இல்லையா? அந்த எழிலையவே வந்து அழகை வந்து அவரே பருகுகின்றார் அப்படின்னா அந்த அந்த தரிசனம் வந்து அவருக்கு அவ்வளவு மேன்மையானது. அதுல கரைந்து போய் அவ்வளவுமே வந்து தன் மனசுல வந்து எடுத்துட்டு போறார் அவர். பகவானது திருவடி தாமரைகளை வந்து அப்படியே கெட்டியா பிடிச்சுக்கிறார். இரு இதழ்களினால் முத்தமிட்டு, அதாவது தன்னுடைய இதனால முத்தமிட்டு அவரை தன் இரு கரங்களால வந்து கட்டி கொண்டு விடுகிறார், தழுவி கொண்டு விடுகிறார். அந்த பாதங்களையே அப்படியே கட்டி கொள்கிறார். சோ துருவ மன்னர் நேருக்கு நேராக முழுமுதற் கடவுளை கண்டவுடன் இயற்கையிலே நமக்கெல்லாம் கூட இப்ப தரிசனம் கொடுக்கிற மாதிரி இருக்கு இல்லையா? துருவ மகாராஜுக்கு மாத்திரம் தரிசனம் கிடையாது. பகவான் இந்த எழுத்துக்கள் வடிவில நமக்கெல்லாம் தரிசனம் கொடுத்துட்டு இருக்கார். அதிர்ச்சி அடைந்து பயபக்தியுடனும் மரியாதையுடனும் கொண்டு அவரை நோக்கிய நிலை அவர் கண்களிலிருந்து முழுமுதற் கடவுளின் உடல் முழுவதையுமே பருகியது போல தோன்றியது. அப்படி இல்லையா? நாம கூட ஏதாவது ஒரு நிலையை பார்க்கும்பொழுது அதுல நம்ம மெய் மறந்து போகும்பொழுது அது எல்லாமே நமக்குள்ள அப்சர்வ் ஆயிடும். அந்த மாதிரி இன் அப்சார்ப்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? சோ அந்த மாதிரி நமக்குள்ளேயே அதை வந்து பருகி கொள்வது. அவர் பகவானின் திருவடி தாமரைகளை தொடர்ந்து முத்தவிடவும் அவர் கால் நுனிகளை தொடவும் அவற்றை தழுவிக்கொள்ளவும் விரும்பினார். சோ தாமரைகளை வந்து முத்தமிடவும் மற்றும் வந்து அந்த தழுவிக்கொள்ளணும்னு அவர் நினைச்சார். அதனுடைய விளை, அந்த பாவத்தினுடைய விளைவது. சோ துருவ மன்னரின் உடலில் தோன்றிய இக்குறிகள் எல்லாம் அவர் பகவானை நேருக்கு நேர் பார்த்தமையால் ஏற்பட்டவை. சோ மேலும் அவர் தன் உடலில் 8 வகையான உன்னத மெய்மறந்த நிலைகளை அடைந்தார். சோ 8 அது என்னன்றது நம்ம வரக்கூடிய நிலைகள்ல கண்டிப்பா படிப்போம். சோ அவருடைய உடலில் 8 வகையான உன்னத மெய்மறந்த நிலைகளை வந்து உணர்ந்ததாக இல்லையா? அவர் என்னெல்லாம் உணர்ந்தார் பகவானை வந்து பார்த்த பொழுது? அவருடைய கண்ணுல இருந்து தண்ணி வர்றது இதெல்லாமே வந்து ஒரு நிலைதான். மயிர்கூச்செறிதல், மயக்கம் வர்றதில், உடல் நடுங்குதல், இதெல்லாம் மாதாஜி. எஸ், அது ஸ்டாண்டர்டா இவர் என்ன எக்ஸ்பீரியன்ஸ் ஆனார்ன்றத வந்து நாம பார்க்கலாம். 8 வகையானது ஸ்டாண்டர்ட்ஸ் கண்டிப்பா உண்டு. நம்ம ஆல்ரெடி படிச்சு 8 6ன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு நம்ம படிச்சது. சோ ஒரு வாட்டி நீங்க கணக்கு பண்ணி பாருங்க. ஐ திங்க் இட்ஸ் 6 only. சாதம் விவக்ஷந்தம் அத்தத் பிதம் ஹரீர் ஞாத்வா ஷசஹஸ் சர்வஸ்ய ஹ்ருதி அவஸ்திதஹ கிருதாஞ்சலிம் பிரம்மமயேன கம்புனாஹ பஸ்பரஸ்பாலம் ஏப்யா கபோலே. துருவ மன்னர் சிறுவனாக இருந்த போதிலுமே இல்லையா, அவர் ரொம்ப ரொம்ப சிறியவர் இல்லையா, முழுமுதற் கடவுளை சிறந்த வார்த்தைகளினால் வழிபட வேண்டும் என்று விரும்பினார். ஓ இப்ப நம்ம 4000 திவ்ய பிரபந்தத்தை நாம யாராவது வாசிச்சா அதை பாடனா எப்படி கேட்போம் இல்லையா? நம்மளையே மறந்து, அதுதான் உண்மையான அன்பினால் விளையக்கூடிய, அதாவது எழுத்து வடிவமா நாம வந்து பகவானை வந்து சேவிக்கிறது இல்லையா? அவரது அனுபவம் ஆனா இதுக்கான அனுபவமும் அவருக்கு எதுவுமே கிடையாது. ஆனா அவர் சிறு பிள்ளை இல்லையா? எனவே அவரால் உடனே தன்னிலைக்கு வர முடியவில்லை. அதாவது சுயநிலை திரும்புறது அப்படின்னா முழுவதுமாக இறைவனுடைய அந்த ரூபத்தை என்னுடைய பார்த்ததனுடைய விளைவுகள் அந்த ஒரு நிலைக்கு சென்ற பிறகு மீண்டும் வந்து ஒரு நார்மலான ஒரு நிலைக்கு வர்றதுக்கு அவருக்கு வந்து முடியல. அனைவரது உள்ளங்களிலுமே வீற்றிருக்கும் முழுமுதற் கடவுள் துருவ மன்னனின் இந்த அதாவது என்ன சொல்ல கையறு நிலை என்னாக்கா அந்த ஒரு பேலன்ஸ் பண்ணி இயலாத நிலை, அதாவது என்ன செய்யறதுன்னு தெரியாத ஒரு இல்லையா புரிந்து கொண்டார். அவர் தமது காரணமற்ற கருணையால், எப்பவுமே பகவான் அனைவருக்குமே காஸ்ட்லெஸ் மெர்சி தான் இல்லையா? காரணமற்ற கருணை தான் பகவான் தன்னுடைய பக்தர்களுக்கு எந்த ஒரு காரணமுமே தேவையில்லை. அவருடைய பக்தர்களுக்கு அவர் அருள் பாலிப்பார். ஆனா அதற்கான ரீசன் அவர் வந்து அந்த எந்த காரணத்துக்காக இந்த ரீசன் அவர் வந்து கருணை புரிஞ்சார் என்றது வந்து வெளிப்படுத்தவே முடியாது. அந்த காரணமற்ற கருணையினால வந்து அவர் முன்னே குவித்து கைகுல நின்று கொண்டிருந்த துருவ மன்னனின் முன் தலையினை ஃப்ரண்ட் இல்லையா தன்னுடைய பாஞ்சஜன்யத்தால வந்து அதை வந்து அதாவது தொட்டார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. பகவானின் திருக்கல்யாண குணங்கள் இல்லையா, திருக்கல்யாண குணங்கள், தட் இஸ் மோர் the divine transcendental qualities இல்லையா, வழிபட வேண்டும் என்று ஒவ்வொரு பக்தனுமே விரும்புகிறார். கண்டிப்பா இல்லையா, இது உண்டு, இந்த உந்துதல் இருக்கும். அவருடைய மங்களகரமா இருக்கக்கூடிய அந்த நிலைகளை எல்லாம் குணங்களை எல்லாம் வந்து ஒருத்தர் வந்து புரிந்து கொள்ளணும். மேலும் வந்து அதை வந்து
அதை வந்து தரிசனம் பெறணும் அப்படிங்கிற அந்த இது வந்து அவங்களுக்கு உண்டு. பக்தர்கள் எல்லோருமே எப்பொழுதும் இறைவனின் கல்யாண குணங்களை கேட்கவும், இப்ப நாம் எல்லாருமே அவருடைய கல்யாண குணங்களை பற்றி தான் பேசின்னு இருக்கோம், பகவானுடைய திரு ரூபத்தை பற்றி தான் பேசின்னு இருக்கோம். சோ அதை எத்தனை வாட்டி கேட்டாலும் மீண்டும் மீண்டும் கேட்கணும்ன்ற அந்த உந்துதலோட நாம கேட்டுட்டு இருக்கோம். கேட்கவும் எந்நேரமும் புகழவும் ஆர்வம் கொண்டுள்ளனர். சோ இது பக்தர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு குணாதிசயம். கேட்கவும் எந்நேரம் ஆர்வம். ஆனால் சில வேளைகளில் அவர்கள் தங்கள் அடக்கத்தினால் அவர்கள் இக்கட்டில் மாட்டிக்கொண்டது போல உணர். இதெல்லாம் செய்யணும் செய்யணும் நான் கூட நிறைய இது பௌதிகத்திலேயே சிலதெல்லாம் செய்யணும்னு நினைப்போம். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம ஒரு மேடை பேச்சாளராக நம்மள அழைச்சிருப்பாங்க இல்லையா? இது வரைக்கும் முன்ன பின்ன நம்ம இது பௌதிக ஆசையே வச்சுக்கோங்க, பக்தியில இன்னும் ஹையஸ்ட். ஆனா இது ஒரு எக்ஸாம்பிளா உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக சொல்லணும்னு நினைக்கிறேன். சோ நம்ம ஒரு பேச்சாளர் பட்டிமன்றத்துல பேசுறதுக்கு கூப்பிடுறாங்க. எடுத்த உடனே ஃபர்ஸ்ட் பட்டிமன்றத்திலே போய் நம்ம எல்லாத்தையுமே சாதிச்சிட முடியாது இல்லையா? நம்ம ஒரு மணி நேரத்துக்கு ப்ரிப்பேர் பண்ணின்னு போயிருந்தோம்னா ஒரு 10 நிமிஷம் தான் நம்மளால வந்து கிளாஸ் எடுக்க முடியும். ஸோ என்னுடைய அதாவது 1994 ஸோ நான் வந்து என்ஜினியரிங் முடிச்சு ஸோ வீட்டுல வேலைக்கு வெளியில அனுப்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லியாச்சு அம்மாவும் அப்பாவும். ஏன்னா அவங்களுக்கு அந்த காலகட்டத்துல பயம். ஸோ பெண் பிள்ளையும் எங்கேயும் அனுப்ப முடியாதுன்றதுனால. ஸோ அங்க எங்க ஊர்லயே வந்து ரொம்ப ஃபேமஸான பாலிடெக்னிக், இப்ப கூட தமிழ்நாட்டுல வந்து ஒன் ஆஃப் த பெஸ்ட் பாலிடெக்னிக்னா ராஜகோபால் பாலிடெக்னிக் தான் சொல்லுவாங்க. அங்க சீட்டு கிடைச்சாலே வந்து இட்ஸ் வெரி குவாலி. ஏன்னா அங்க சொல்லிக் கொடுக்கக்கூடிய விதமும் ரொம்பவுமே அதாவது ப்ராக்டிக்கல் எல்லாமே நல்லாவே சொல்லி கொடுப்பாங்க. அந்த ஒரு நிறுவனத்துல எனக்கு திருமணம் ஆகிறதுக்கு 1 வருடம் இருக்க வரைக்கும் நான் அங்க வேலை செஞ்சேன். ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் கிளாஸ் டீச்சிங், எங்க அம்மாவுக்கு நான் டீச்சர் ஆகணும்ன்றது மட்டும்தான் அவங்களுக்கு ஆசை. என்ன வந்து டீச்சர்ஸ் ட்ரைனிங்ல தான் போடணும், நீ இன்ஜினியரிங் கூட படிக்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு உந்துதல். ஏன்னா அவங்க டீச்சர் ஆகாதனால என்னைய டீச்சர் பண்ணணும்னு நினைச்சாங்க. அந்த ஒரு நிலை. அப்போ அந்த பாலிடெக்னிக்ல வந்து ஓகே நீங்க வாங்க டெம்பரவரியா உங்களுக்கு வேலை கொடுக்குறோம். இப்போ எவ்வளவு ஒரு அவருக்கு பாத்தீங்கன்னா 20 ரூபாய் தான் கிளாஸ். ஸோ அவர்லி பேசிஸ் தான் கிளாஸ் கொடுப்பாங்க. ஸோ அப்போ சம்பளமே எவ்வளோன்னா மேக்சிமம் 2000 ரூபாய் தான். ஸோ அதுக்கு மேல சம்பளம் கிடையாது. ஸோ அதுக்குள்ளதான் அந்த ஒரு மாசத்துக்கான சம்பளம் இவ்வளவுதான். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல சரி நம்ம வீட்டுல சும்மா இருக்கிறத விட வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன் நான். அப்போ ஃபர்ஸ்ட் கிளாஸ் நான் எவ்வளவு ப்ரிப்பேர் பண்ணின்னு போனேன்னா ஒரு 2 மணி நேரத்துக்கு ப்ரிப்பேர் பண்ணின்னு போனேன். ஆனா எங்க ஹெச்ஓடி வந்தார், அவரும் வந்து பின்னாடி உட்காந்து கேட்டு இருந்தார். ஏன்னா எனக்கு அனுபவமே கிடையாது, டீச்சிங் ஃபீல்டு அனுபவமே கிடையாது. ஸோ அங்க போன பிறகு ஒரு 2 மணி நேரம் ப்ரிப்பேர் பண்ணின்னு போனதை வந்து 10 நிமிஷத்துல ஒப்படைச்சிட்டேன் நான். 10 நிமிஷத்துல வந்து எல்லாமே சொல்லிட்டு சரன்னு. அப்புறமா என்ன பண்றதுன்னே தெரியல. எப்படி குழந்தைங்களை வந்து, ஏன்னா எல்லாருமே 10th முடிச்சுட்டு வந்த குழந்தைங்க தான் இல்லையா? 16, 17 வயசு குழந்தைங்க. இந்த டீச்சர் என்ன வந்த உடனே எல்லாத்தையுமே சொல்லிடுச்சு, ஆனா என்னமே விளக்கம் கொடுக்கல. ஏன்னா அவங்க நிறைய டீச்சர்ஸை பார்த்தாங்க இல்லையா? சோ நாம இப்பதான் முதல்ல ஆடியன்ஸையே பார்க்கோம். அப்படி இருக்கும் பொழுது அப்புறம் ஹெச்ஓடி வந்தார். அவர் வெறுமனே ஒரே ஒரு சிறு தலைப்பையே வந்து 1 மணி நேரம் சொல்லி கொடுத்தார். அவ்வளவு சொல்லி கொடுத்தார். அதுக்கப்புறம் தான் எப்படி கிளாஸ் எடுக்கணும் அப்படிங்கிறத வந்து கத்துக்கிட்டேன் நான். சோ அப்போ அந்த மாதிரி பகவானுடைய அந்த இது எதுக்கு இந்த இடத்துல சொல்றேன்னா, பகவான் மீது உன்னத அன்பு தொண்டில் ஈடுபட்டிருக்கும் ஒருவன் வந்து தமக்கு தொண்டு புரிவதற்காக அடுத்து அவன் என்ன செய்ய என்பதை அவனுக்குள்ளேயே பகவான் கட்டளை. அதாவது இந்த வார்த்தை எதுக்கு சொல்றேன்னா, எழுதவும் பேசவும் அவனுக்கு வார்த்தைகளை அள்ளி வழங்குபவர். இது நம்மளா வந்து இந்த பௌதிகத்துல வந்து பௌதிகத்திலேயே இப்படி இருக்கும் பொழுது ஆன்மீகத்துல வந்து எப்படி இருக்கும்? உணர்வு பூர்வமா இருந்தா மட்டும்தான் வெளியில வரும். அதனால அந்த இடத்துல நமக்கு அடைப்பு என்பது கண்டிப்பா வரும். பௌதீகத்திலேயே நமக்கு இவ்வளவுதான், நம்மளால நம்முடைய கெப்பாசிட்டி இவ்வளவுதான், நமக்கு புலன்கள் எல்லாமே நமக்கு வந்து லிமிட்டட் தான் இல்லையா? அப்படி லிமிட்டடா இருக்கும் பொழுது நம்மளால எக்ஸ்பிரஸ் பண்ண முடியறது இவ்வளவுதான். ஆனா ஆன்மீகத்துல அப்படி கிடையாது. பௌதிகத்துல நமக்கு படிச்சு புரிஞ்சு சொல்லி கொடுத்திருப்பாங்க, அதை வந்து பிராக்டிக்கலா பண்ணியிருப்போம், எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியிருப்போம். அதுக்கப்புறம் தான் அதனுடைய அவுட்கம் எல்லாம் பார்த்து ஓகே இதுதான் அதனுடைய பிஹேவியர் அப்படிங்கறது வந்து நம்மளால எடுத்துரைக்க முடியும் யாருக்காவது இல்லையா? ஒரு கெமிஸ்ட்ரி லேபுக்குள்ளேயே போறோம்னாக்கா நம்ம வந்து ஒரு சோடியம் NaOH பிளஸ் ஏதோ ஒரு காம்பினேஷன் போடும்போது நமக்கு வந்து சோடியம் சல்ஃபேட் இல்லையா, காப்பர் சல்ஃபேட், இப்படி ஒரு காம்பினேஷன் எல்லாமே அந்த கலர் வச்சு எஸ் இதுதான் ரைட் அப்படின்றது எல்லாமே நம்ம வேலிடேஷன் பண்ணுவோம் இல்லையா? கெமிஸ்ட்ரி லேப்ல இதுதான் நம்ம பண்றதே. ஸோ அப்படி
நம்ம இந்த மாதிரி வந்து இது எல்லாத்துக்குமே வந்து ப்ரூஃப். ஆனா பக்தியில வந்து ப்ரூஃப் பண்ணாததுக்கு வந்து முடியாது. ப்ரூஃப் எல்லாமே நம்முடைய உணர்தல் தான். நம்ம மனசுல நமக்கு வந்து கண்டிப்பா அந்த உணர்த்துதலை இறைவன் ஏற்படுத்தி கொடுப்பார். அது நமக்குள்ளேயே ஒரு ஆனந்தத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இது நாம ஒருத்தர் மட்டும்தான் என்ஜாய் பண்ண முடியும். ஆனா அந்த பாவத்தை கொண்டு நாம வந்து பாடல்களாகவோ இல்ல வந்து ஸ்லோகங்களாகவோ வந்து நாம எடுத்துரைக்கும் பொழுது நம்ம அதை ஈஸியா வந்து அடுத்தவங்க அதை பாடும் பொழுது அவங்களால அதனுடைய உணர்றதுக்கான பக்குவத்தை அவங்க அடைவாங்க இல்லையா? நம்ம பக்தி வினோத தாகூரார் அவர்களுடைய பாடல்கள் எல்லாம் நம்ம கேட்கும் பொழுது உண்மையிலே நாம எல்லாம் கூட அந்த நிலையில அவர் இஸ் எலிவேட்டட், இஸ் ஆச்சாரியா, அவர் ஒரு தூய பக்தர். அவர் அந்த நிலையில இருந்தும் தன்னுடைய நிலை எவ்வளவு இழிவானது என்று எண்ணிக்கொண்டு அதை பாடுறார். அது உண்மையிலே அவருடைய உணர்தலை வைத்துதான் அவர் எழுதியிருக்கார். சோ அப்படி இருக்கும்போது அவரே அந்த நிலைன்னா நாம ஒண்ணுமே கிடையாது அப்படிங்கறது வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். அதுல ஒவ்வொரு வார்த்தையுமே வந்து நமக்கு வந்து மனசுல ஆணி அடிச்சு சொல்ற மாதிரி இருக்கும். எஸ், நாம ரொம்பவுமே தாழ்ந்த நிலையில தான் இருக்கோம் நம்முடைய செயல்களாலையும் இல்லையா? நம்ம ஒரு பௌதிகவாதியா எப்படி நாம வந்து நடந்துக்கிறோமோ அந்த பாவம் எல்லாமே நமக்கு வந்து அவருடைய எழுத்துக்களை வந்து சொல்லுவோம் இல்லையா? மம நிவேதன சுனு அந்த பாட்டுல நீங்க பாடினீங்கன்னாக்கா இல்லையா, அதுல ஃபுல் அண்ட் ஃபுல் சதா காமராத் அந்த பாட்டை நீங்க அந்த ஃபர்ஸ்ட் 4 லைன்ஸே நீங்க வாசிச்சீங்கனாலே we will come to know how we are, நாம எப்படிப்பட்ட நிலையில இருக்கோம் அப்படிங்கறது வந்து நமக்கு கண்டிப்பா தெரிய வரும் இல்லையா? சோ ஒரு ஆச்சாரியா ஒரு குரு எழுதி வச்சுட்டு போயிருக்காருன்னா இந்த இந்த உணர்தலின் பகவானுடைய தரிசனம் தன்னுடைய நிலை இல்லையா, தான் எவ்வளவு தாழ்ந்த நிலையில இருக்கும்ன்றது எல்லாமே உணர்ந்து அறியும் பொழுது அந்த பாவத்தை வந்து பாடலாகவே வந்துடும். பக்தி வினோத தாகூராருடைய பாடல்கள் எல்லாமே வந்து நமக்கு நம்முடைய நிலை எவ்வளவு தாழ்ந்த நிலை என்பதை வந்து உணர்த்தும். பக்தியை வந்து எவ்வாறு நம்ம அபிவிருத்தி பகவானுடைய உயர்வான நிலையை வந்து அவர் எடுத்து காட்டியிருப்பார். அப்ப நமக்கும் அவருக்கும் இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கு இந்த பாடலின் மூலியமாக நாம் அவரிடத்துல சரணாகதி அடையும். நரோத்தமதாச தாகூர் வந்து டிஃபரெண்ட். அவர் வந்து த நெக்டர் அப்படின்னா பாத்தீங்கன்னா அமுதம் போன்று இறைவனுடைய புகழாரங்களை பற்றி பாடியிருக்கார். ஏன்னா அவருக்கு வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து பக்தியை வந்து எங்க விட்டுட்டு போனார்? பத்மாவதி நதியில விட்டுட்டு போனார். அங்கே சென்று அவர் வந்து அதாவது நரோத்தமதாச தாகூர் வந்து அங்கே அதாவது அந்த பக்தியினுடைய அந்த அந்த பத்மாவதி தாயார் வந்து அந்த நதி இல்லையா, அவங்க வந்து இவருக்கு கொடுக்கணும்ன்றதுக்காக காத்துட்டு இருந்தாங்க. அந்த ஒரு இதுவுமே நாம வந்து படிச்சிருக்கோம் இல்லையா? நீங்க சைத்தன்ய சரிதாமிரதத்துல வருமா என்றது எனக்கு தெரியல. பட் சோ அவருடைய பாடல்களை எல்லாம் நம்ம வாசிக்கும் பொழுது இதனுடைய கருத்துக்களை வந்து சொல்லப்பட்டு சைத்தன்ய சரிதாமிரத்துல கூட இருக்கும். சோ அப்படி நம்ம இந்த பக்தியினுடைய பாவம் என்பது இட் ஷுட் பி ரிஜாய்ஸ். நமக்குள்ளேயே நாம அந்த ஆனந்தத்தை வந்து அனுபவிக்கத்தான் முடியும். நம்ம ஓரளவுக்கு வந்து அதை எக்ஸ்பிரஸ் பண்ணக்கூடிய விதத்துல இருந்தா எக்ஸ்பிரஸ் பண்ண முடியும். சில பேருக்கு அவங்களால எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாது. ஒவ்வொருத்தருடைய உணர்தல் வெளிப்படுத்தும் முறை வந்து வேறுபட்டுதான் இருக்கும். இதை வந்து அதை வெளிப்படுத்துறதையுமே இறைவனுடைய அருளால தான் வெளிப்படுத்த முடியும். அதையும் இந்த இடத்துல பாக்குறோம் நம்ம இல்லையா? பக்தனுக்கு இங்க பாத்தீங்கன்னாக்கா இக்கட்ல வந்து மாட்டிப்போம். நம்ம அனைவரது உள்ளங்களிலுமே வீட்டிற்கும் முழுமுதற் கடவுள் தன்னை வர்ணிக்கும் ஆற்றலை, யாராவது பகவானை வந்து புகழாரங்கள் சூட்டணும்னா அதையும் பகவான் தான் வந்து அப்ரூவ் பண்றதே. ஆற்றலை ஒரு பக்தனுக்கு வந்து அவரே அளிக்கிறார் உள்ளுக்குள்ள. சோ அதிலிருந்து ஒரு பக்தன் முழுமுதற் கடவுளை பற்றி எழுதவும் பேசவும் அவனுக்கு வார்த்தைகளை அள்ளி வழங்குபவர் அவர் உள்ளத்தில் இருக்கும் பகவானே ஆவார் இல்லையா? இப்ப நாம பிரபுபாதருடைய எழுத்துக்களை படிச்சுட்டு இருக்கோம். சோ அவர் உணர்ந்தறிந்து இந்த எழுத்துக்கள் வடிவத்துல வந்து எழுதுறதுக்கு பகவானுடைய கருணை அவருக்கு கிடைச்சது இல்லையா? ஸ்ரீல பிரபுபாதருக்கு கிடைச்சது. இப்ப நாமெல்லாம் இதை வாசிக்கிறதுக்குரிய அந்த அந்த ஒரு நிலையை வந்து பகவானும் இந்த குரு பரம்பரானுடைய கருணையால் இதெல்லாம் நம்ம வாசிச்சுட்டு இருக்கோம் இல்லையா? நத்திங் இங்க நான் தான் பேசுறேன் என்று நினைக்கிறது அது மிகப்பெரிய தவறு. நீங்க எல்லாம் வந்து கேட்டு இருக்கக்கூடிய நிலை நான் கேட்டு இருக்கேன்னு நினைக்கிறதும் மிகப்பெரிய தவறு. இறைவனுடைய கருணையால் இதை கேட்பதற்கும் இறைவனுடைய கருணையால் இதை சொல்வதற்கும் இது வந்து சாத்தியமாக்கப்படுகிறது. இதுல நமக்கு எந்த கிரெடிட்டுமே கிடையாது. அதை நம்ம மனசுல நல்ல ஒரு சம்மட்டி எடுத்து அடிச்சு நம்ம சொல்லிக்கணும். ஓகே, அப்ப அந்த நான் என்ற அகந்தையும் நம்மிடத்துல இருந்து ஒட்டவே ஒட்டாது. மேலும் இதை பகவத்கீதையில 10ஆம் அத்தியாயத்திலுமே வந்து உறுதி செய்யப்பட்டிருக்கு. பகவான் மீது உன்னத அன்பு தொண்டில் ஈடுபட்டிருக்கும் ஒருவனுக்கு தமக்கு தொண்டு புரிவதற்காக அடுத்து அவன் என்ன செய்ய வேண்டும், அதாவது மனசுலயே அந்த பாவம் வரும். அதாவது நான் நிறைய வாட்டி உங்க முன்னாடியே சொல்லுவேன், இந்த பாகவதத்தை அட்லீஸ்ட் ஒரு ரவுண்டாவது
ஃபுல்லா இந்த மாதிரி ஒரு சத்சங்க மாதிரி நம்ம எல்லாருமே இணைஞ்சு வாசிக்கணும் அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனை வந்து எப்பொழுதுமே நாம இறைவனிடத்துல வைக்கணும் அப்படிங்கறது வந்து நான் நிறைய வாட்டி உங்களுக்கு சொல்லிட்டே வரேன் நான், இல்லையா? ஹரே கிருஷ்ணா. பாக்யலட்சுமி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ பகவானுடைய ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மியூட் பண்ணாதீங்க. மாதாஜி வில்வமங்கல தாகூர் புருஷாஷ்டகம் பாடியிருக்கிறார் மாதாஜி. அவர் சொல்றாரு, நான் பகவானை சிறை வைத்துள்ளேன், கோடானு கோடி ஆண்டுகளானாலும் அவரை என் சிறையிலிருந்து விட மாட்டேன்னு சொல்றாரு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. குட். ஹரே கிருஷ்ணா. வெரி நைஸ் ரெஃபரன்ஸ். கரெக்ட். சோ வில்வமங்கல தாகூரார் வந்து சொல்லுவார் இல்லையா, மனதிலே சிறை வச்சாச்சு அவர் வந்து. வில்வமங்கல தாகூராருடைய கதையும் நாம படிச்சிருக்கோம் இல்லையா? சோ அப்படிப்பட்ட பகவானை வந்து நான் சிறை பிடிச்சு வச்சிருக்கேன். நான் எஸ் பிகம் மை, அதாவது என்னுடைய மனம் என்னும் ஜெயில வந்து அவரை நான் வந்து பூட்டி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்வார். சோ அது எவ்வளவு அவருடைய உணர்தலை நாம புரிஞ்சுக்கணும் இல்லையா? சோ இவ்வாறு நிறைய பக்தர்களுடைய, தூய பக்தர்களுடைய வாழ்க்கை இல்ல அவங்களுடைய அனுபவங்களை வாசிக்க வாசிக்க நமக்கும் வந்து இந்த பக்தி பாவம் என்பது பெருகும். துருவ மன்னன் பகவானை எப்படி புகழ்வது என்னும் அனுபவமின்றி தயங்கியதனால் அளவற்ற கருணை உடையவரான பகவான் தனது கைகளில் சங்கினால் துருவனது முன் தலையினை வந்து தொட்டார். சோ அதாவது ஆசீர்வாதங்கள். இப்போ அவரால் வந்து பகவானுடைய புகழாரங்களை பாட முடியும். சோ உடனே துருவன் எல்லாம் கடந்த உன்னத நிலையை எய்தினார். தட் இஸ் த பிளெஸிங் இல்லையா? அவருக்கு அது வரைக்கும் தெரிந்திருந்தாத இந்த சமஸ்கிருதமும் இல்லையா, அதெல்லாமே தானா பகவானுடைய புகழ் ஆரங்கள் இல்லையா, அவருடைய மகிமைகள் எல்லாமே இப்போ பாட ஆரம்பிப்பார். சோ துருவன் உடனே எல்லாம் கடந்த உன்னத நிலையை அடைந்தார். சோ இந்நிலையில் பிரம்மமயம் என்று பெயர் இல்லையா, அதாவது அந்த நிலையை வந்து தன்னுடைய நிலையில வந்து நிலை பெறுகிறார் அவர். ஏனென்றால் ஒருவர் இந்நிலை எய்த பெற்றால் அவர் எழுப்பும் மொழியானது வேதங்களின் மொழியுடன் இழைத்து செல்லும். அதாவது ஒன்றோடு ஒன்று ஒத்து போகும் இல்லையா, பூவோட சேர்ந்த நாரும் மணக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த நிலை வந்து அவருடைய ஆல்ரெடி அவர் ஒரு பக்தர், அதோட பகவானுடைய கருணை இரண்டும் ஒன்றும் கலந்தது எப்படி இருந்ததுன்னா, அவர் எழுப்பக்கூடிய இந்த அவர் இப்ப புகழாரங்களை சூட்ட போகிறார் இல்லையா, நம்ம அடுத்து வரக்கூடிய ஸ்லோகங்கள் எல்லாம் நம்ம வாசிக்கத்தான் போறோம். அது எப்படி இருக்குன்னா, அந்த வேதங்களுடைய ஒளியோட அதுவும் அந்த புகழும் வந்து இழைந்து ஒன்றோடு ஒன்று கலந்து விட்டன, இழைந்து செல்லும். சோ இது உலகிலுள்ள சாதாரண ஒலி அதிர்வு கிடையாது. தட் வைப்ரேஷன் வந்து சாதாரணமான நம்ம எல்லாம் வந்து பிரஜல்பாவா பேசுறோம் பாருங்க, அந்த மாதிரி கிடையவே கிடையாது. இட்ஸ் தெய்வீகமான நிலை அது. ஹரே கிருஷ்ணா மந்திரத்தின் ஒலி அதிர்வு சாதாரண எழுத்துக்களில் காலப்பணினும் கூட அதனை இவ்வுலகிற்கு உரியதென்றோ அல்லது உலகியல் என்றோ யாரும் கருதல் கூடாது. அது இந்த உலகத்துக்கு சம்பந்தப்பட்டதே கிடையாது, அது பகவானுக்கு சம்பந்தப்பட்டது, அந்த கோலோகத்துக்கு சம்பந்தப்பட்டது. ஆனா அதை வந்து ஒரு குரு பரம்பரா மூலியமா நமக்கு இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகே, எல்லாம் வல்ல இறைவனிடத்திலிருந்து வந்தது. பகவானுடைய புகழாரங்கள், அவருடைய மந்திரங்கள், அவருடைய நாமங்கள் எல்லாமே வந்து இறைவனால வழங்கப்பட்டது. அது எதற்காக? இந்த சமுதாய முன்னேற்றத்திற்காக இல்லையா? சோ ஸ்பிரிச்சுவலி ஒரு அதாவது ஆன்மீகம் கலந்த அந்த கலாச்சாரம் மற்றும் வந்து அந்த சமுதாயம் இல்லையா, நாகரிகம் என்பது அந்த தேசத்தையே வந்து முன்னேற்ற பாதையில் இட்டு செல்லும். ஆனால் அதே வந்து பௌதிகத்தில் செல்லக்கூடிய அந்த நாகரிகம் வந்து நமக்கு இழிவான ஒரு நிலையத்தான் நமக்கு காட்டிக் கொடுக்கும். சோ அதை நாம இந்த மந்திரங்கள் எல்லாம் இந்த உலகத்துக்கு சம்பந்தப்பட்டதுன்னு நாம கண்டிப்பா நினைக்க கூடாது. ஸோ இந்த 5வது பதம் நாளைக்கு சொல்றேன். ஆனா இதுல நிறைய விளக்கங்கள், இதுவே வந்து ஒரு 20 நிமிஷம் ஆகும், ஏன்னா நிறைய கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ 5th ஸ்லோகத்தினுடைய வியாக்கியானம் நாளைக்கு நான் சொல்றேன். ஓகே, வாஞ்சகல்பதாருபியஷ கிருபா சிந்துபியேவ ச பதீதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे रामा राम राम हरे हरे. हरे कृष्ण.